कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय राधा रमण प्यारो राधा रमण। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण हरे माता जी। कृष्ण हरे कृष्ण। हरे कृष्ण। हरे कृष्णा। और मंगलाचरण பண்ணிடலாம். हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेन शलाकया श्री चैतन्य मनोभीष्टं स्वयं भगवामाय तदा शिवपातिहं ये कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपेश गोपेश राधा कान्ता नमस्तुते अतः जनगौरङ्गी राधे वृन्दानेश्वरि वानोसुदेवी प्रियमानिये हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वैष्णव अधिनानां भावनिये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 14, அதாவது ஞான யோகத்துல 2வது அத்தியாயமா நாம பாக்குறோம். ஜட இயற்கையின் முக்கோணங்களை பத்தி பார்க்க போறோம். அதை நேற்று நம்ம பார்த்ததுல 24 மூலக்கூறுகளை பண்புகளை பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா பிரதானமா சொல்லப்பட்டது இந்த முக்குணங்கள். இந்த முக்குணங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். நம்ம இது முன்னாடி எல்லா அத்தியாயத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருக்கிறோம், ஒரு அளவு தான் படிச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த அத்தியாயம் மூலியமாக இது பகவான் ரொம்ப அழகா விரிவா நமக்கு கொடுக்குறார். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா, அந்த 3 தாயா இருக்காங்க. அவங்க 3 பேருமே துர்கா தாயோட சொல்லப்படுது. இல்ல முதல்ல இருக்கவங்க தத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் அப்படின்னு சொல்லுது. சோ இந்த குணங்கள் தான் நம்மள வழி நடத்துறாங்கன்னா நம்ம பௌதிகத்துல பந்தப்படும் போது, இந்த ஜட இயற்கையில பந்தப்படும் போது நாம அவங்கதான் நம்மள வழி நடத்துறாங்க. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நாம தான் அந்த செயல்படுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா அது இல்லைன்றது இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா நமக்கு விளக்க போறாரு. அப்பமா ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆன் பண்ணலையா? Krishna Krishna நேற்று நம்ம பார்த்த 13வது அத்தியாயத்துல ஒரு சின்ன சுருக்கம் பார்த்தலாம், கண்ணோட்டம் பார்ப்போம். அதுல அர்ஜுனன் 6 விதமான கேள்வியை பகவான் கிட்ட கேட்கிறார் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா இந்த உடல்னா என்ன, இந்த உடலோட அதிபதிகள் யார், அதாவது புருஷானா யாரு, சேத்திரனா என்ன, சேத்திரன் அப்படின்னு நம்ம ரொம்ப அழகா விளக்கமா நாமும் இது படிச்சோம். பகவான் ரொம்ப அழகா விட்டார் 2ல இருந்து 7வது பதம் வரைக்கும். 8ல இருந்து 12வது பதம்னா அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன, நம்ம அதை பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் அறிவின் அதாவது ஏன் சொல்லப்பட்டு 13ல இருந்து 19 வரைக்கும் நாம் அதை விரிவா பார்த்தோம். பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன், அதாவது 20ல இருந்து 26வது பதம் வரைக்கும் பார்த்தோம். இந்த பிரகிருதி சொல்லும் போது இயற்கை இல்லைங்களா? அந்த இயற்கையோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த அனுபவிப்பாளர் யார் அப்படின்றதும் பார்த்தோம். 27ல இருந்து 35வது அறிவின் பார்வை, அதாவது ஞான சுகி அப்படின்றதுல ரொம்ப அழகா நாமும் பகவான் கிட்ட எப்படி சரணாகதி அடைந்து நம்ம எப்படி செயல்படணுன்றதையும் இந்த பதம் மூலியமாக நாம தெரிஞ்சுக்கிட்டோம் சரிங்களா? 27ல இருந்து 35வது பதம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னா
குணங்களோட நிபந்தனைகள் முதல்ல பார்க்க போறோம். 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும். இப்ப இந்த 3 குணங்களை பத்தி ரொம்ப அழகா விரிவா நாம படிக்க போறோம். குண அதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு 10ல இருந்து 18வது பதம் வரைக்கும். முறைகளை மாற்றுதல் 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் நமக்குள்ள அந்த 3 குணங்கள் நம்ம இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து கர்மிகள் இல்லையா, நம்மளாம் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப நமக்குள்ள அந்த பாகுபாடு இருக்கும், அந்த இது இருக்கும், அந்த குணங்கள் இருக்கும், இல்லாம இருக்காது. சோ அந்த குணங்கள் வந்து எப்படி மாறுறோம், ஏன் நம்மள மாற்றப்படுறாங்க, யாரால மாற்றப்படுறோம் அப்படின்றத நாம இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா நமக்கு விரிவா கொடுக்குறாரு. அப்பமா முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் நமக்கு வந்து பதில் கொடுக்கிறார். ஏன்னா போன அத்தியாயத்தில் உள்ள அந்த கண்ணோட்டத்துல இருந்து அப்படியே நம்ம வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம 24 மூலக்கூறுகளை முக்கியமானதாக இதுதான் இந்த பிரதானமே. இந்த 24 மூலக்கூறுகள் 23 கூறுகளுக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம உடல்லே இருக்குது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல்லே இருக்கு. ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள், இந்த புலன்கள் இதெல்லாம் நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம செயல்படுறதுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்படுது. அப்போ அந்த செயலுக்கான காரணம் என்ன, ஏன் நம்ம அந்த செயலை செய்யறோம், ஏன் அதை ஏன் தவிர்க்க கூடாது, இதுதான் பகவான் இந்த அத்தியாயம் மூலியமாக ரொம்ப அழகா நம்ம விரிவா கொடுக்குறோம். இப்ப முதல் அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோம் பாருங்க, படைகளை கவனித்தல் அந்த தலைப்புல அர்ஜுனன் வந்து அந்த படைகளை போய் பாக்குறாரு. பார்த்த பிறகு அங்க போன உடனே எல்லாம் சொந்தக்காரர் இருக்காங்க, மாமா மச்சா இருக்காங்க, தாத்தா இருக்காரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் போர் பண்ணாம காண்டிபி கீழே வச்சிடறான். சோ அதனால பகவான் என்ன பண்ற, 2வது அத்தியாயத்துல அவனுக்கு ஆத்ம தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் சாங்கிதத்தையும் கொடுக்குறாரு. சோ அதே போலதான் இங்க போன அத்தியாயத்துல அந்த பிரதானமாக சொல்லப்படுது, அந்த 23 குருகுலம் எப்படி செயல்படணும்ன்றத இதுதான் தீர்மானிக்கும். இந்த குணங்கள் தான் நம்மளை தீர்மானிக்கும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு பகவான். அப்ப அந்த குணங்களும் நம்ம இல்லாம எப்படி செயல்படணும் அப்படின்றதையும் இந்த அத்தியாயம் மூலியமாக ரொம்ப விரிவா நம்ம கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभुजी। श्री भगवान उवाच परं भूयं प्रवक्ष्यामि ज्ञानानामुत्तमं ज्ञात्वा मुनय सर्वे परां सिद्धिमिदो गतः। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த பதம் பாருங்க, புருஷோத்தரமான முன்முழுக்கடல் கூறினார், எல்லா ஞானங்களும் சொந்தமான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்து முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ரொம்ப இம்பார்ட்டன்டா இந்த ஞானம். அதாவது பாத்தீங்கன்னா இது முன்னாடி நம்ம படிச்சிருக்கிறோம், பகவான் சொல்லியிருக்கிறார், நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ அது வந்து என்ன படிச்சோம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த பதம் இந்த அத்தியாயம் மூலியமாக ரொம்ப அழகா நம்ம விரிவா கொடுக்குறாரு. இதுல என்ன சொல்லப்படுது, முக்குணங்கள். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 10ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, 9லயும் 10லயும் ராஜ வித்யா ராஜ குபியோகத்திலும் சரி விபுதி யோகத்திலையும் பகவான் வந்து கொடுத்திருக்கிறார். அந்த ஞானம் பத்தாது நமக்கு, ஞானம் பத்தாம தான் திரும்பவும் நம்ம என்ன சொல்றார், இந்த இடத்துல நம்ம விரிவா கொடுக்குறார். அப்படி என்னப்பட்ட ஞானம் கொடுக்கிறார் அப்படின்றதையும் இன்னொரு இந்த பதம் மூலியமாக விளக்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. इदं ज्ञानाभुवपरिष्यत्य मम साधर्मयामागतः सर्गे अभिनोपजायन्ति प्रलये नवव्यक्तन्ति च. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஞானத்தால் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போதோ தொல்லைறுவதோ இல்லை. இந்த ஸ்லோகம் நல்லா பாருங்களேன். முதல் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா ஞானத்தை கொடுக்க போறேன்னு சொல்றாரு, இன்னும் திரும்பவும் நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன்றார். இந்த இடத்துல இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்று அப்படின்றாரு பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? என்னை போன்று, அதாவது பகவான் மாதிரி தெய்வீக இயற்கை அடைய முடியும் அப்படின்றார். அப்ப நம்மளாம் யாருன்னு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே, இந்த ஆத்மா வந்து பகவானுடைய அம்சம், இந்த உடலும் பகவானுடைய தான், ஜட உடலும் பகவானுடைய தான். அப்ப என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும்ன்றார். பகவான் இருக்கிற இடம் வைகுந்தம், அப்போ வைகுந்தத்தை நீங்க வர முடியும் அப்படின்றார். இந்த ஞானத்தை நிலை பெறும் போது, இந்த ஞானத்தை தன்னுணர்வு அடையும் போது, இந்த முக்குணங்கள்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்குவமா நம்ம வாழ்க்கை முறையை
செயல்முறையை மாற்றும் போது பாத்தீங்கன்னா அது அந்த செயல்முறையோடு நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த பிரளயத்தின் போதும் பகவான் இந்த லோகத்தை அழிக்கிறார் இல்லையா? அந்த அழிக்கும் போது கூட சரி, நாம தொல்லை இருந்தது கிடையாது. நாம எங்க இருப்போம்? அப்போ வைகுந்தம் தான். வைகுந்தம் எப்பவுமே அழியப்படாது. மற்ற எல்லா லோகங்களையும் அழியும். ஏன்? பிரம்மலோகம், இந்திரலோகம், எல்லா லோகமும் அழியும். ஆனா வைகுந்தம் மட்டும் என்னைக்குமே அழியாது. சோ அந்த இடத்துல நாமும் போயிட்டோம்னா திரும்ப நம்ம பிறப்பிறப்பு கிடையாது, நம்ம அழிவு கிடையாது. நித்தியமான வாழ்க்கை பகவானுக்கு அவருடைய கமலபாதங்கள்ல நாம சரணாகதி அடைந்து அவருக்கு தொண்டாட்டிட்டு இருப்போம். எங்க? வைகுந்தத்துல. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் மாதாஜி. हरे कृष्ण माताजी, हरे कृष्ण प्रभु जी। सत्वं सर्वयोनिषु कौन्तेय मूर्तये सम्भवन्ति यः तासां ब्रह्म महौति निरहं बीजप्रदपिता। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் இந்த பதம் மூலியமா. எல்லா உயிரினங்களும், அப்ப 84 லட்சம் உயிரினங்கள் நம்ம அண்ட சராசரங்கள்ல பகவான் படைக்கப்பட்டிருக்கு. இவ்வுலகில் பிற சாத்தியமாக்கப்படுகிறது. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்படும். இப்ப சாத்தியமாக்கப்படுகிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்மகாரியங்கள். நம்ம எல்லாருமே முதல்ல வந்து எல்லாமே அந்த 84 ஜீவராசி ஒரே நேம்ல பகவான் படைக்கிறார். யார் மூலியமா? மனுக்கள் மூலியமாகவும், பிரஜாபதிகள் மனுக்கள் மூலியமாகவும், மனுக்கள் வந்து அப்படி அப்படியே மனித சமுதாயம் உருவாகுது, உயிரினங்கள் எல்லாமே உருவாகுது. இப்ப தேவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு உயிரினங்களுக்கும் ஒரு அதிபூதாவா இருக்கிறாங்க. அதிதேவா அந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கிறாங்க. இப்ப நிறைய சொல்ல போனா பாத்தீங்கன்னா இந்த பூச்சிங்க, இந்த எலிங்க, பூனைங்க, இதுக்கெல்லாம் கூட ஒரு அதிபதி இருக்கிறாங்க அவங்களுக்கு. இப்ப நமக்கெல்லாம் இருக்கிற பிரம்மாவும் இந்திரனும் இருக்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் அவங்களும் வந்து பிரம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு அதிபதி இருக்கிறாங்க. அவங்களும் வழி நடத்துறதுக்கு அதுக்குள்ள சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு. அது நம்ம இன்னும் விரிவா படிக்கணும். இதெல்லாம் எங்க படிக்கணும்? உபநிஷங்கள் மூலியமா தான் நம்ம படிக்க முடியும். அப்ப எல்லா உயிரினங்களும் சரி, எல்லாத்துக்கும் உரிமை இந்த லோகத்துல வாழறதுக்கு அவங்களுக்கும் எல்லா விதமான அங்கீகாரம் இருக்கு. அப்ப யாரையுமே நாம எந்த உயிரினத்தையும் நம்ம கொல்லக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. எந்த உயிரினத்தையுமே கொல்லக்கூடாது. யார்? நாமோ. ஆனா விலங்கு அடிச்சு சாப்பிடும். அதோட தன்மை அது. அது மாதிரி நாமளும் அந்த அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா அதோட பண்பு அப்படிதான், அதோட சுபாவம் அப்படிதான், அதோட குணம் அப்படிதான், அதோட அனிமலோட குணமே அப்படிதான். ஆனா நம்ம அந்த இடத்துக்கு நாம போகக்கூடாதுதான் பகவான் சொல்றாரு. அதனால 4 லட்சம் மனித பிறவிகள் இருக்காங்க. 80 லட்சம் பிறவிகள் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள், விலங்குகள், மரங்கள், கொடிகள், செடிகள், இது எல்லாமே வந்து 80 லட்சம் உயிர்வாழிகள். இந்த 4 லட்சம் மனித பிறவி தான் வந்து இந்த அண்ட சராசரத்தை வழிநடத்தக்கூடியனா தன் செயலால. அப்ப நாம எப்படி ஒழுக்கமா இருந்தாதான் எல்லா உயிரினங்களும் கரெக்டா இருக்கும். நாம ஒழுக்கமா இல்லைன்னா அப்ப கண்டிப்பா எல்லா உயிரினங்களுக்கும் ப்ராப்ளம் வரும். அப்ப அதுக்கு என்ன காரணம் பாருங்க, முக்கியமானது இந்த ஞானம் தான். இப்ப கொடுக்க போற ஞானம் தான் முக்கியமானது. இது பிரதானமா முக்கியமா நம்ம எடுத்துக்கணும். இது ஞானத்தை அப்படி என்ன ஞானம் கொடுக்க போறார் 5வது பத்திர பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्ण प्रभु जी। सत्वं रजस्तम इति गुणः प्रकृति संभवाः निपतन्ति महाबोहो देही नवं व्ययम्। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஜட இயற்கை சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் சொல்றாரு ஆகிய முக்குணங்கள் ஆனது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜட இயற்கைன்னு சொல்லும் போது இந்த பௌதிகமான செயல்பாடு, இந்த உடலே பௌதிகமான உடல் தான், பஞ்சபூதங்களான உடல் தான், புலன்களான உடல் தான் இது, இல்லைங்களா? இதெல்லாம் ஜட இயற்கைன்னு சொல்லப்படுது. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்களானதான் இந்த உடலை இயங்குது. அதனால நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து காந்த சக்தி மூலியமா தான் இந்த உலகமே இயங்குது. நாமளும் அது மூலியமா தான் இயங்குறோம். காந்த சக்தி இல்லைன்னா நாம கண்டிப்பாக இயங்கவே முடியாது. ரொம்ப அற்புதமா பகவான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். இது எல்லாமே ஜட இயற்கை. அப்ப இந்த ஜட இயற்கை சம்பந்தமா தான் வந்து சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் வருது. அப்போ இந்த ஜட இயற்கைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி மூலியமா தான் நமக்கு இந்த குணங்கள் கிடைக்குது.
இதுல என்ன சொல்ல வர பாருங்க, பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பினால் வரும் பொழுது குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்போ நம்ம இயற்கை குணங்களுக்கு நம்ம சம்பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா, இயற்கையோட சம்பந்தப்படும் போது, பௌதிகமான சம்பந்தப்படும் போது, அப்ப இந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். கண்டிப்பா வந்துடும். நம்ம எல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்லிருக்க முடியாது, நம்ம எல்லாம் கருமிகள் தான். கருமிகள் கர்மி யோகியா செயல்படுறதான் நாமும் இந்த பகவத்கீதை படிக்கிறோம், உபநேசங்கள் படிக்கிறோம், வேதங்கள்லாம் படிக்கிறோம். கர்மி யோகியா ஆகிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம். ஆனா கர்மியா இருக்கிறவங்க பணம் சம்பாதிக்கணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும் அப்படின்னு நம்ம போவோம். அது தப்பு இல்லை, அது போகணும். ஆனா அதிலே பற்றற்ற தன்மையா போகணும் தான் வேதம் சொல்லுது, கீதையும் சொல்லுது இல்லைங்களா? அப்ப எப்படி போகணுன்றதையும் இந்த குணங்கள் மூலியமா நம்ம தீர்மானிக்கப்படுது. இப்ப இந்த முக்குணங்களை இப்ப இந்த 3 பேர் பாக்குறோம் பாத்தீங்களா, அந்த 3 பேருமே நம்ம பொம்மலாட்டம் மாதிரி ஆட்டி நிற்கிறாங்க. இந்த 3 குணங்கள் நம்மள. இப்ப சத்துவ குணம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு பிராமண குவாலிட்டி. அது சத்துவ குணம்ன்றது குவாலிட்டி தான் சொல்றேன், பிராமணன் சொல்ல குவாலிட்டி. அதாவது குவாலிட்டினா நல்ல குணம் சொல்லலாம். சத்துவ குணம் சொல்றது நல்ல குணம். ரசோ குணம் சொல்றது ஒரு பேராசை. அதாவது பேராசைன்னா பணத்தை தேடிக்கிட்டே போவாங்க, ஏதாவது ஒரு பொருள் வேணும், அந்த பொருள் மேலே மோகமே போயினே இருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா சொல்ல போனா ஒரு வைசியர்னா ஒரு வியாபாரம் பண்றவர். அதே மாதிரி சத்திரியர்னா ஒரு நாட்டுக்கு அதிபதியா இருக்கிறவர், ஒரு ராஜாவா இருக்கிறவர். அவர் குணங்கள் பாத்தீங்கன்னா ரசோ குணம் தான். தமோ குணம் சொல்லும்போது சூத்திர குணம் சொல்லுவாங்க. சூத்திர குணம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, எல்லா இடத்துலயும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, போவாரு வருவாரு, கொஞ்சம் மந்தமா இருப்பாரு. இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு அரசாட்சி ஆள்றவனும் சரி, ஒரு பிராமணனும் சரி, ஒரு வைசியனும் சூத்திரனும் சரி, இந்த 3 குணத்துக்களுக்கும் பந்தப்பட்டிருக்கான். இந்த 3 குணங்கள் இல்லாம செயல்படுறான் பாத்தீங்களா, இந்த 3 பேருமே யாரு, பிராமண, சத்திரியன், சூத்திரன், வைசியம், இவங்க 4 பேருமே இந்த 4 வர்ணங்களுமே இந்த குணங்கள் இல்லாம செயல்படுறவன் தான் சுத்த சத்துவத்துக்கு போறான். அவன் தான் பகவான் விட்டு ஹரிபக்தியோட இருந்து அவனோட பகவான் லோகத்துக்கு போறான். இல்லைன்னா திரும்பவும் நம்ம இங்கதான் பிறப்போம். நம்ம பிராமணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, திரும்பவும் நாம இங்கதான் பிறக்கணும். சரி, இப்ப இந்த குணங்களோட செயல்பாடு என்ன அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். இப்ப நம்ம சத்துவ குணம் சொன்னோம். சத்துவ குணம் சொல்லும் போது ஒரு பிராமண குவாலிட்டியில ஒரு குணம் அது. அப்ப இந்த பிராமண குவாலிட்டின்னும் போது, பிராமண குவாலிட்டி என்னது, நம்ம வேதம் படிக்கிறது, சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றது, அனனிய பக்தியை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன் அந்த அவன் பிராமண குவாலிட்டியில ஏன் இந்த குணத்துல இருக்கான்? ஏன்னா அவனுக்கு ஈகோ இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சத்துவ குணம் இருந்தாவே கண்டிப்பா அந்த ஈகோ இருக்கும். அதுல திருப்தி அடையலாம், அந்த குணத்தினால அவன் திருப்தி அடையலாம். திருப்தி அடையக்கூடாது. திருப்தி அடைஞ்சோம்னா நம்ம பந்தப்படுறோம், சுகம் காண ஆரம்பிச்சோம்னா நம்ம பந்தப்படுறோம். அப்ப அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். ஏன்னா பிராமண குவாலிட்டில நிறைய வேதம் படிப்பான், சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுவான், உபநேசங்கள் கொடுப்பான், நிறைய உபநேசங்கள் எல்லாமே கொடுப்பான். எல்லா வர்ணங்களுக்கு தகுந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆச்சாரியா இருந்து வேதங்களை கத்துக் கொடுப்பான். அதுல ஒரு மகிழ்ச்சி அடைகிறான், திருப்தி அடைகிறார் அவர். சோ அதனாலதான் அவரு பந்தப்படுறார். அதே திருப்தி இல்லாம இது என்னுடைய கடமை, என்னுடைய தர்மம்னு சொல்லிட்டு செஞ்சாருன்னா அதே ஆத்மா செய்ய முடியும். அப்படி செஞ்சாருன்னா அவர்தான் உத்தம நிலை அடைகிறார். இப்ப துரோணாச்சாரியா இருக்கார். துரோணாச்சாரியார் என்ன பண்றார்? ஒரு ஆச்சாரி, ஒரு வைணவ குடும்பத்துல பிறந்தவர் தான். கடைசியில் என்ன ஆனார் பாருங்க, போர்க்களத்துல அவர் மாண்டு போறார். சரி, அவனுடைய சிஷியனே கொல்றான், விஸ்வதூபனே அவனை அவரை கொல்றான். காரணம் என்ன பாருங்க, அவர் பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டார். தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன் பிள்ளை மேல அதிகமான மோகம் அப்படி காமமா போயிடுச்சு. அப்ப அவர் தர்மத்தை விட்டுட்டாரு. தர்மத்தை விட்டனால்தான் கடைசியில என்ன ஆச்சாரு, அவர் போர்க்களத்துல மாண்டு போறாரு. சரிங்களா? அவனுடைய சிஷியனே வெட்டுறான், நண்பனோட பையனோட கையாலே இறந்து போறாரு. அது ஏன் சொல்ல வரனா, அந்த மாதிரி பந்தப்படுவாங்க. அது பந்தப்படக்கூடாது. யாரா இருந்தாலும் சரி, எந்த வர்ணங்களா இருந்தாலும் சரி. வர்ணம் எப்படிப்பட்ட வர்ணமானா இருந்து போட்டோம், நம்ம செயலால் தான் நம்ம வர்ணத்தை நம்ம தீர்மானிக்கிறது. இந்த பகவத்கீதை சொல்லுது, நம்ம இந்த வேதம் சொல்லுது. சரிங்களா? சரி, முக்குணங்கள்னா என்ன அப்படின்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். குணங்கள் என்றால் நம்ம கயிறு மாதிரிதான் நமக்கு. இப்ப ஒரு கயிறு நம்ம 3 பேர் பிடிச்சுட்டு இருக்கோம். 3 கயிறுனா என்ன? ரசோ குணம், தமோ குணம்,
தத்துவ குணம். இந்த 3 பேரும் 3 கயிறை பிடிச்சி தொங்கி நிற்கிறோம். நம்ம தான் பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம அந்த கயிறை கீழே விட்டா வச்சுங்களேன், அந்த குணம் நம்மளை விட்டு போயிடும். அது ஏன் நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம்? அதுக்கு நம்ம காரணம் தெரியணும் இல்லையா? பாப்போமா? நம் வாழ்வில் ஒவ்வொரு வராது அம்சங்களிலும் நம்மளை பாதிக்கும் குணங்கள். இந்த குணங்கள் எப்படி பாதிக்கணுமா, எந்த விதத்துல நம்மளை பாதிக்கும்னு பாத்தீங்கன்னா, தன்மை, நடத்தை, வாழ்வின் எதிர்நோக்கும் விதம். இந்த 3 இடத்துல நம்மள இந்த குணம் பாதிக்கும். தன்மைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நமக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் கூட சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்னு தெரியல இந்த கிளாஸ்ல, நான் சொல்றேன். இது ஒரு கதை கிடையாது, ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக நம்ம இந்த சம்பவம் சொல்றோம். ஒரு நல்ல ஒரு வசதி படைச்சவர் சொல்லலாம். அவர் வீட்டுக்கு ஒரு பால் காய்ச்சுறார். சொந்தமா வீடு ஒண்ணு வாங்கியிருக்கிறார். வாங்கிட்டு பால் காய்ச்ச போறார், கிரகபேஷம் பண்ண போறார். அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு அந்தணரை கூப்பிட்டு வீட்டுல பால் காய்ச்சணும், வந்து இது பண்ணிட்டு போங்க அப்படின்னு, ஒரு நாள் குறிச்சு கொடுங்க அப்படின்னு. உடனே அவரு அந்த அந்தணர் வர்றார். வந்து என்ன பண்றாரு, ஒரு நல்ல நாள் பார்த்து நாள் குறிச்சு வைக்கிறார். அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த சாமான்லாம், இந்த பூஜைக்குள்ள தேவையான பொருள்லாம் ஒரு லிஸ்ட் கொடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்றாரு அந்த ஓனர்கிட்ட. அப்ப அந்த ஓனர் என்ன பண்ண, சரிங்க நான் வாங்கி வச்சிடுறேங்க அப்படின்னு. எத்தனை மணிக்கு வருவீங்க? நான் 2:30 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், வெடி காலையில வந்துடுறேன் அந்த நாள்ல அப்படின்னு, குறிப்பிட்ட நாள்ல. சரிங்க வந்துருங்க அப்படின்னு. அப்ப இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு எல்லாரையும் வர வைக்கிறார். என்னைக்கு அந்த நாள் குறிக்கப்பட்ட நாள்ல அன்னைக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அன்னைக்கு வெடிகாலையில அவரும் வந்துட்டார். 2:30 மணிக்கு வந்துட்டார். வந்துட்டு பூஜை சாமான்லாம் இருக்கான்னு கேட்டா எல்லாமே இருக்கு. யாக குண்டெல்லாம் வச்சுட்டார். எல்லாம் வேள்வி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணிட்டு பொருள்லாம் அதெல்லாம் ஒரு பொருளா பார்த்துட்டு எடுத்து வைக்கும்போது பாத்தீங்கன்னா, முக்கியமான பொருள் ஒண்ணு இல்லை. ஏதோ ஒரு பொருள், நெய்யின்னு வச்சுக்கலாம், ஒரு பொருள் இல்லை. அப்போ ஒரு அந்தனுக்கு சொல்றாரு, என்னப்பா நான் எழுதி கொடுத்த லிஸ்ட் எல்லாம் கரெக்டா கொடுத்தனே, ஏன் இந்த பொருள் இல்லாம போயிடுச்சு? முக்கியமான பொருள் நெய். யாகுண்டத்துக்கு நெய் இல்லாம எப்படி நாம செய்ய முடியும்? என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அப்போ 2:30 மணிக்கு அவர் வந்து 2:30 மணிக்கு வந்தார். ஒரு 4 மணிக்கு 3:30 மணிக்கு அவருக்கு இந்த எல்லாம் ரெடி பண்ணும்போது செக் பண்ணும்போது பார்த்தா இல்ல, அந்த பொருள் இல்லை. இப்ப எந்த கடையில போய் எங்க போய் வாங்க முடியும் அந்த நேரத்துல போய்? அப்போ அந்த ஹவுஸ் ஓனர், அந்த இடத்து ஓனர் வந்து, சரிங்க அவர் சத்துவ குணத்துல இருந்தா, பிராமண குவாலிட்டியில இருந்தா, சத்துவ குணத்துல இருந்தால், அது யாரா இருந்தாலும் சரி, சத்திரா இருந்தாலும் சூத்திரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, அந்த குணத்துல அவர் இருந்தாருன்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா அந்த நேரத்துல? சரிங்க ஏதோ ஒரு தவறு நடந்துச்சு, அதனால இன்னைக்கு விட்டுடலாம், முடியாதுன்னு தீர்மானிச்சாச்சு, இன்னைக்கு பண்ண முடியாது இல்லைங்களா? இன்னொரு நாளைக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து பகவான் அழுகல என்ன தப்பு இல்லாம சரி பண்ணி நம்ம அன்னைக்கு அந்த நாளை வச்சுக்கலாம். ஒரு நாளை குறிச்சு கொடுங்க. அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு இது பண்ணிடுங்க. அப்புறம் வந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பிடுறாங்க. இது சத்துவ குணம். தப்பு நடந்துச்சுன்னு ஒத்துக்கிட்டாரு, சரணாகதி அடைஞ்சிட்டார், பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு சரி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலான்னு போனார்னா அது சத்துவ குணம். அதே அந்த ஆத்மா, அந்த ஓனர் ரசோ குணத்துல இருந்தாருன்னு வச்சுங்களேன், இதே பிரச்சனையை என்ன பண்ணுவாருன்னா, அந்த பொருள் வாங்குறதுக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்தாரு இல்லையா, பணம் கொடுத்துருக்காரு, யாரோ அவங்க பையனோ இல்ல வீட்டுல வேலை செய்யறவங்ககிட்டயோ யாருக்கிட்டயோ கொடுத்து இந்த பொருள்லாம் வாங்கி வைங்கப்பா, இந்த நாள்ல நமக்கு எல்லாமே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து சொன்னார் பத்தியா. அவங்கள கூப்பிடுவாரு. கூப்பிட்டுட்டு தன்னுடைய பையனே வச்சுக்கலாம், கூப்பிட்டுட்டு நான் உனக்கு பொருள் வாங்கி காசு கொடுத்தேன் இல்லையா, பொருளுக்கு லிஸ்ட் கொடுத்தேன் இல்லையா, ஏன் அந்த பொருள் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கால நேரம் விரயம் ஆகி போச்சு, பணமும் போச்சு, எல்லாம் சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்க, டைமும் போச்சு, இவ்வளவு பணம் செலவாகி போச்சு, அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாரு. அது ரசோகுணம். அந்த குணம் ரசோகுணம். இதுவும் நமக்குள்ளதான் இருக்கு, நல்லா நோட் பண்ணீங்க. இதுவும் நமக்குள்ளதான் இருக்கு, வெளியே எங்கேயுமே இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. நாம ஒரு பொருள் போச்சு, நமக்கு டைம் போச்சு அப்படின்னு நம்ம பாதிக்க அடைகிறோம் பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் நமக்குள்ள வந்துடும், அந்த ரசோகுணம் வந்துடும். அந்த குணம் வந்துடுச்சுன்னா அது நிக்காது, நம்மள திருப்பியும் அதே சிந்தனையிலேயே அந்த டிராவல்லையே பண்ண வைக்கும் நம்மள. அதே சத்துவ குணம் பிராமண குவாலிட்டி உள்ளவன் அந்த குணத்துல இருந்தான்னா அந்த குணம் அப்படியே அன்னைக்கு மட்டும் இல்ல, அப்படியே கண்டினியூவே அதே செயல கொண்டு போவோம். இந்த குணம், இந்த மாயாக்கள் நம்மளை கொண்டு போவான். இப்ப ரசோல போன உடனே அந்த குணத்திலே கொண்டு போவோம். அப்ப எல்லாரையும் பார்த்த எரிச்சல் அடையும்.
எரிச்சலா இருக்கும். பணம் போச்சு, நேரம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சுன்னு புலம்பிட்டே இருப்பார். அது ரஜோ குணம். அதே தமோ குணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குணத்துல இருக்கும்போது அதே ஓனர் இப்ப இந்த தமோ குணத்துல இருக்கும்போது என்ன நடக்கும் பாருங்க. பக்கத்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், சொம்போ கல்லோ மண்ணோ ஏதோ ஒண்ணு, அந்த ஆள் அடிக்க போயிடுவார், தன்னுடைய பையனை அடிக்க போயிடுவார். ஏண்டா நான் உனக்கு பொருள் கொடுத்தேன், பொருள் வாங்கறதுக்கு பணம் கொடுத்துருக்கிறேன், அந்த லிஸ்டும் கொடுத்துருக்கிறேன், எல்லாமே போச்சடா அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து மண் எடுத்து ஏதோ ஒரு பக்கத்துல இருக்க பொருள் எடுத்து அந்த பையனை அடிப்பாரு, அடிச்சிருவாரு. அப்போ அந்த குணம் மாறுது பாருங்க. எல்லாரும் இருப்பாங்க, சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க. அது அரக்கத்தனமான குணம். அதுதான் தமோ குணம். சோம்பேறித்தனமானது, மந்தப்பட்ட குணம் அது. சோ அந்த குணம் மாறுறாங்க. அப்ப இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு, நம்ம வெளியே எங்கேயுமே கிடையாது. நம்ம செயலாலத்தான் அந்த குணங்கள் வெளியே வருது. அப்ப அந்த குணங்கள் வராம இருக்கணும். காரணம் என்னன்னா சுத்த சத்துவம். அப்ப சுத்த சத்துவம் என்ன பண்ணுவான், இந்த 3 குணத்தை நம்ம பார்த்துட்டோம். பகவானுடைய களங்கமற்ற பக்தி கொடுக்குறான் பாரு, அன்னைய பக்தி கொடுக்குறான் பாரு. அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா, ஒரு நாள் முந்தின நாளே எல்லா சாம பொருளையும் செக் பண்ணிட்டு இதெல்லாம் இருக்கா, யாரையுமே நம்ப மாட்டேன்னு சொல்லல, எப்பவுமே கரெக்டா இருக்கணும், எல்லா விஷயத்திலயும் கரெக்டா இருப்பான். பொருள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டா இருக்கா, வரவங்க எல்லாம் எப்படி எப்படி அவங்களுக்கு வழி நடத்தணும், எல்லாரும் ஒரு ஒரு பிளான் பண்ணி செய்வார் அவர். இது பாத்தீங்கன்னா சுத்த சத்துவம். இது செயல்படுமா, இது ஒரு சின்ன ஒரு விளக்கமா நமக்கு. அப்போ இந்த சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம் சொல்லி நம்ம ஸ்லாங்ல பேசணும். நம்மளோட வழக்கு முறையில பேசும்போது பாத்தீங்கன்னா சத்துவ குணம் நல்ல குணம், ரசோ குணம் கெட்ட குணம், தமோ குணம் ரொம்ப ரொம்ப கேடுகட்ட குணம் சொல்லப்படுது. தப்பான குணம் அது தமோ குணம், தண்டால புத்தியில போகும், நம்மள வழி நடத்தும் அது. இல்லைங்களா? அப்ப நம்ம தன்மை என்னன்னு பாருங்க, நம்ம எங்க மாற்றம் பாருங்க. அந்த தன்மையில வரும்போது நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும், எல்லா விஷயத்திலயும் வரும். இந்த குணங்கள் மாற காரணமே நம்மளுடைய செயலாலத்தான் வரும். நம்மளுடைய நடத்தை, நம்முடைய தன்மை, நம்முடைய நடத்தை, வாழ்வில் எதிர்நோக்கும் விதம். நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். என்ன மாதிரி குறிக்கோள் பாருங்க, ஒண்ணு பகவான் லோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவோம், இல்ல நல்ல வீடு வாசல் வாங்கணும்னு கரெக்டா ஆசைப்படுவோம். அந்த வீடு வாசல் வாங்க ஆசைப்படும் போது பாத்தீங்கன்னா அப்ப ரசோ குணம். அந்த ரசோ குணத்துல போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ரசோ குணத்துல உள்ள தாயார் நம்மளை வழி நடத்த ஆரம்பிக்கும். அப்ப என்ன பாத்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்காக எந்த எல்லைக்கு வேணா நம்ம போவோம், பணம் கிடைக்காம போகும். அதுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்குவாங்க தேவர்கள், நம்மளுடைய கர்மகாரியங்கள் மூலியமா உருவாக்குவாங்க. அப்ப நாம என்ன பண்ணுவோம் தெரியல, அதுக்கேற்ற மாதிரி பணத்தை தேடி ஓடிட்டு இருப்போம். எங்கேயாவது இடத்துல கடன் வாங்குவோம், எங்கேயாவது போய் கடன் போய் வாங்கி மாட்டிப்போம். இதெல்லாம் நாம கிடையாது, இதெல்லாமே இந்த குணமாயா தான் நம்மள பண்றாங்க, இந்த முக்குணங்கள் தான். அப்ப ஜட இயற்கை தான். அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்னா பகவானுடைய ஹரிபக்தியோட நாமோ சுத்த சத்துவத்துல குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயே செயல்பட்டோம்னா நம்ம எந்த சிக்கலையுமே மாட்டாம நம்ம பாட்டு நம்ம கர்ம காரியங்களை நம்ம பண்ணணும். இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய நடத்தை இருக்கு, நம்மளுடைய தன்மை இருக்கு, எதிர்நோக்கும் விதங்கள் இருக்கு. இந்த மூணுத்திலுமே நம்மளை பாதிக்கும், அதாவது அம்சங்களை பாதிக்கமான குணங்கள் இது. இன்னொன்னு பாருங்க, வெவ்வேறு நிலையில் நம்மளை பாதிக்கும், வெவ்வேறு நிலையில பாதிக்கும். அது 3 விதமானது, உடல், மனம், உணர்ச்சி. இந்த உடலும் அப்படிதான். நம்ம என்ன பண்ணுவோம், 60 வயசான பிறகு உடல் இயங்காது. நமக்கு இயங்காதுன்னா நம்ம எல்லா இடத்துலயுமே உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிடும், கைகால் வலிக்க ஆரம்பிச்சிடும். இல்லைங்களா? நம்ம கைகால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், எது பண்ண உணர்ச்சி வசப்படுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது இந்த குணங்கள் நமக்குள்ள வருவா, நம்மளை வழி நடத்துவா, நம்மள பொம்மலை ஆட்ட மாதிரி ஆட வச்சிருவா நம்மள. அப்போ எங்க வரும் பாருங்க, உடலாலையும் மனதாலையும் உணர்ச்சியாலையும். உணர்ச்சி வசப்படவே கூடாது, ரொம்ப சாந்தமா இருக்கணும். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு நாம எமோஷன் ஆனன்னு வச்சுங்களேன், உணர்ச்சி வசப்படும் போது பாத்தீங்கன்னா நாம ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் உள்ள வந்துடும், கண்டிப்பா உள்ள வந்துடும். உள்ள வந்தோடனே நாம அந்த குணத்தை செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம எழுத்தாப்புல மனைவியோ கணவனையோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் சரி தேவையில்லாம திட்டுவோம். ஏன்னா அவங்க செஞ்ச செயல் நமக்குள்ள இருக்கு. அவங்க செஞ்ச செயல் சின்ன வயசுல இருந்து, இப்ப நம்ம பையன் இருக்காருன்னா சின்ன வயசுல இருந்து தவறு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நம்ம பையன் தானே, நம்ம பையன் தானே, நம்ம பையன் தானே தள்ளி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஆனா ஒரு நேரத்துல நம்ம கோவம் வரும்போது வரும் பாருங்களேன், தன்னை அறியாமவே உள்ள இருக்கிற அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் டப்பு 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 டப்புன்னு வெளியே அடிக்கிற கொள்ற ஸ்டைலுக்கு போயிடுவோம் நம்ம. அது யார் தெரியுங்களா? இந்த குணங்கள் தான். இந்த குணங்கள் தான் நம்மளை வழி நடத்தும். அப்ப நாமளா செய்யறோம்? நாம செய்யல, இந்த குணம் தான் நம்ம செய்யுது. அப்ப அந்த குணத்துக்கு காரணகர்த்தா, நம்ம காரணகர்த்தா யாருன்னு பார்த்தா நாம தான்.
நாம தான் தொடங்கி வைக்கிறோம், ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துட்டா உள்ள வந்து பழைய பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறோம். சரிங்களா? அப்போ எங்க நாம பாதிப்பு அடைகிறோம் பாருங்க, இந்த உடலாலும் மனதாலும் உணர்ச்சியாலும் நம்ம பாதிப்பு அடைகிறோம். சரி, இன்னும் ஒரு சின்ன ஒரு விளக்கமா படிக்கலாமே. எடுத்துக்காட்டு எப்படி சொல்லுவேன்னா, ஒரு சத்துவ குணத்துல இருக்க குடும்பம் நடத்துறவன் ரொம்ப சந்தோஷமா நடத்துவான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைச்சா போதும், 500 ரூபாய் கிடைச்சாலும் போதும், 200 ரூபாய் கிடைச்சாலும் போதும், அதை வச்சு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவான். பகவான் இதாவது கொடுத்தாரு, இதுவாது எனக்கு கிடைச்சது, இந்த பிரார்த்தம் கிடைச்சது அப்படின்னு சந்தோஷமா வாழ்க்கை வாழ்வான். பேராசைப்பட மாட்டான். இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் போக மாட்டான். தத்துவ குணத்துல இருக்கவன், அந்த குடும்பத்தை வழி நடத்துறவன், தன்னோட பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுவான். எல்லா பேரண்ட் அதான் ஆசைப்படுவாங்க, தப்பு இல்லை. ஆனா உயர்கல்வி படிக்கணும், ரொம்ப பெருசா போகணும் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட பாருங்க, எந்த ஃபீஸுமே இல்லாம பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க நல்ல இடத்துல வருவோம். ஏன்னா அந்த வழிநடத்தல், அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி எங்க இருந்தாலும் பிள்ளைகள் படிக்க வைக்க முடியும். எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைக்க முடியும். இந்த பிள்ளை படிக்காத, இந்த பிள்ளை நம்மளுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான். நம்ம பேரண்ட் வந்து அது வழிகாட்டணும், கரெக்டான வழிகாட்டணும். அந்த சத்துவ குணத்துல வச்சு அந்த பிள்ளைகளை வளர்த்தோம்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா எல்லாராலும் முடியும். எல்லா குழந்தையாலும் முடியும். முடியாது எதுவுமே கிடையாது. சில குழந்தை சொல்லுவாங்க, ஐக்யூ செக் பண்ணி பாருங்க, இதை செக் பண்ணி பாருங்க, அதை செக் பண்ண, அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம கரெக்டா ஒழுக்க முறையோட நம்ம பிள்ளைகளை வளர்த்தோம்னா கண்டிப்பா எந்த பள்ளியில கான்வென்ட் எல்லாம் படிக்கணும், சில ஸ்கூலுக்கே போக தேவையில்லைங்க, வீட்டுல இருந்தே குழந்தைங்க படிக்குங்க. வேதத்தை படிக்க வச்சாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா படிக்காது. அப்ப அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாழணும், இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்தணும். நமக்கு கிடைச்சது இந்த உடல் கடத்தை கொடுத்துருக்கார் பகவான், இந்த உலகத்தை கொடுத்துருக்கிறார், நமக்கு பெற்றவங்களை கொடுத்துருக்காரு, குழந்தைகளை கொடுத்துருக்காரு, மனைவியை கொடுத்துருக்காரு, கணவனை கொடுத்தான்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷமா வாழ்வாங்க. சத்துவ குணம். ரசோகுணம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், எல்லாமே வசதிகள் இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க. நல்லா அது என்ன படிச்சிருப்பாங்கன்னா இந்த பௌதீக ஞானம், ஆன்மீக ஞானம் இல்ல, பௌதிக ஞானம். ஆனா அது சத்துவத்துல ஆன்மீக ஞானம் இருக்கும், பௌதிக ஞானமும் இருக்கும், ஆன்மீக ஞானமும் இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து முழுக்க பௌதீக ஞானம், இந்த ஜட இயற்கை சம்பந்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சுறுசுறுப்பா இருப்பாங்க, தேனீக்கள் மாதிரி. தேனீக்கள் எப்படி பாருங்க, எப்ப பார்த்தாலும் பறந்துகிட்டே இருக்கும், எங்கேயாவது போய் தேன் எடுத்துக்கிட்டே இருந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும்னு பார்க்கும். சின்ன கூடா இருக்கும், அப்படியே பார்த்தா பெரிய கூடா போயிட்டே இருக்கும். அது எல்லையே கிடையாது தேனீக்களுக்கு. அதே மாதிரிதான் இந்த குணத்துல உள்ளவங்க, ரசோ குணத்துல. நீங்க 1000 ரூபாய் கிடைச்சதா பத்தாது, நாளைக்கு 2000 ரூபாய் வாங்கணும், சம்பாதிக்கணும், நாளைக்கு இன்னொரு 2000 ரூபாய் பார்க்கணும், இன்னும் 4000 ரூபாய் பார்க்கணும், 10,000 ரூபாய், இப்படியே ஓடிட்டே இருப்போம். நீ கார் வாங்கணும்னா கார் பத்தாது, ஒரு கார் பத்தாது, மனைவிக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும், அவங்க ஒரு வீடு பத்தாது, 4 வீடு பத்தாது, 10 வீடு பத்தாது, இப்படியே போயிட்டே இருப்பாங்க ரசோ குணம். தன்னோட பிள்ளை கூட ஒழுக்கமான முறையில வளர்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க, ஏன்னா பணத்தை எடிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை என்ன படிக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, என்ன ஆரோக்கியமா இருக்கிறாங்க, எப்படி நடத்துறாங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம். அது ரசோகுணம். அது நாகரிகமான காலத்துல நாகரிகமான வாழணும்னு நினைப்பாங்க, நகர வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு கிராமத்துல வாழணும்னு ஆசைப்பட மாட்டாங்க, நகர வாழ்க்கையில போய் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. கிராமத்துல உள்ளவங்க சத்துவகுணத்துல இருக்கிறாங்க, ரசகுணத்துல தமிழத்துல இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு கிராமத்துல இருந்தா கூட பாத்தீங்கன்னா கூட சில குடும்பங்கள் இப்படி கூட வரும், ரசகுணத்தோட இருக்கும். அது ரொம்ப டீப்பா படிக்க வேணாம், லெவல் 2ல படிக்கலாம் அதை பத்தி. இப்ப அதே தமோ குணத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா, புருஷன் பொண்டாட்டிகள்ல குழந்தைங்கள்கிட்ட ஒரே பிரச்சனையாவே தான் இருக்கும். எனி நேரம் சஞ்சலமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, முட்டாள்தனமான செயலை பண்ணியிருப்பாங்க, வேதங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அந்த பௌதிக ஞானம் கூட இருக்காது. பௌதிக ஞானம் இருக்கும், என்ன செய்வான், தன்னோட குடும்பத்தை மேன்மைப்படுத்த உடைச்சுட்டு இருப்பான், எங்கேயோ வேலை செய்வான், எங்கேயோ போய் சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா மேன்மைப்படுத்தணும்னு நினைப்பான். எந்த குணத்துல போனாலும் பரவாயில்ல, எங்க வந்து பணம் வந்தாலும் பரவாயில்ல ஓடிட்டு இருப்பான். அது ஒரு வகையில் நல்ல குணம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அதுல பந்தப்பட்டனால தான் அவன் அந்த குணத்துக்கு போறான். அதே நம்ம வந்து பேராசை உள்ளவன் பந்தப்படாம பற்றற்ற தன்மையா போகும்போது தான் அவன் கன்வெர்ட் ஆகும். ஆனா இவன் பாருங்க, அதெல்லாம் கிடையாது, சம்பாதிக்க மாட்டான், வேலைக்கு போக மாட்டான், ஆனா குடும்பத்துல ஒரே பிரச்சனை தான், மனைவிக்கும் கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் எனி டைம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இது இந்த குணம், சமூக குணம். சரி, இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா? இது படிச்சுட்டா நம்ம அதுக்கப்புறம் ஸ்லோகத்துல விரிவா நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். இவங்க புத்தகம் படிக்கிறதுல பாத்தீங்கன்னா இந்த 3 குணத்துல புத்தகம் எது மாதிரி படிப்பாங்கன்னு பார்ப்போம். புஸ்தகத்தை படிக்கும்போது சத்துவ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா உற்சாகமூட்டம் சுய சரிதையை படிப்பாங்க. யாரு சத்துவம். அதே ரசோகுணத்துல திகில் நாவல், அறிவியல் கற்பனையான கதைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிப்பாங்க. யாரு? ரசோகுணம். அதே தமோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்,
நம்ம சமுதாயத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. இன்டர்நெட்ல பார்க்கறது, புக்ல தேவையில்லாத புக்ல படிக்கிறது, ஆட்சேபனை இல்லாத அந்த அந்த ஆட்சேபனை எது தவிர்க்கணுமோ அதான் படிப்பாங்க. தமோ குணத்துல உள்ளவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அதை படிக்க ஆரம்பிச்சாவே தமோ குணத்துல வந்துடும். சரி, வேலைகள் பாத்தீங்கன்னா தத்துவ குணத்துல இருக்க ஒரு ஆசிரியர் டீச்சரா இருப்பாங்க. அதே ரசோ குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா வேலையில பணம் பணம் பத்தும் செய்யும் அப்படின்ற அந்த ஸ்தானத்தை ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதே தமோ குணத்துல இருக்க மது போதை இந்த மாதிரி பொருள் மேல ஆசைப்பட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். அவனுடைய வேலையை சதா நேர வேலையை அதுதான் இருக்கும். அதே பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல வேலை செய்யறவங்க, இப்ப நம்ம எல்லாம் எப்படி வேலை செய்யறோம் நம்ம பார்க்க போறோம் பாருங்க. எந்த குணத்துல நம்ம இருக்கிறோம்னு இப்பதான் நோட் பண்ண போறீங்க. ஒரு நாளைக்கு என்னென்ன வேலை, 24 மணி நேரத்துல எத்தனை மணி நேரம் நம்ம வேலை பார்க்கிறோம், எத்தனை மணி நேரம் தூங்க போறோம்ன்றத இந்த குணங்கள் தான் நம்மளை தீர்மானிக்குது. அதையும் நீங்க பார்க்க போறீங்க. என்ன சொல்றாரு பாருங்க, அதிகாலையில் 4 மணியில இருந்து மதியம் வரை செஞ்சுக்கிட்டே இருப்பான். சத்துவ குணத்துல இருக்கிறான். ஒரு பிராமண குலத்தவன் 4 மணியில இருந்து மதியம் வரைக்கும் அவன் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். சுறுசுறுப்பா இயங்குவான். அதே ரசோ குணத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா மதியத்துல இருந்து இரவு 8 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஏன்னா ரசோ குணத்துல சம்பாதிக்க போனவன் காலையில சீக்கிரமா எழுந்துக்க மாட்டான். கேட்டதான் எழுந்துப்பார். அழகா 10 மணிக்கு எழுந்துப்பார், பல் தேய்ப்பார், எல்லா காலை கடன்லாம் முடிச்சுட்டு 11 மணிக்கு போவார், 12 மணிக்கு ஆபீஸ்ல உட்காருவார். உட்காந்து அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுவார். அது 8 மணி வரைக்கும் வேலை பார்ப்பார். இவரு ரசோ குணத்துல ஒரு. அதே தமோ குணத்துல இருக்கிற பாருங்களேன், அவர் நைட் 8 மணி தான் எழுந்து வேலையை பார்ப்பாரு. அதுக்காக நம்ம ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறோம் தப்பா சொல்லல, தப்பா புரிஞ்சுக்காதீங்க. வேதத்துல சொல்லப்பட்டு நம்ம சொல்றோம். ஏன்னா ஐடில வேலை செய்யற குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு தான் வேலை செய்யுதுங்க. ஏன்னா அவங்க அமெரிக்காவிலையும் இதுலயும் ஃபாரின்ல எல்லாம் வந்து அந்த டைம் தான் அவங்க டே டைம்னால அந்த குழந்தைங்க போய் வேலை செய்யுது. அது தவிர நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் இந்த இடத்துல சொல்லப்பட்டு சொல்றேன். நைட் 8 மணிக்கு அந்த அவன் எழுந்துப்பான். பகல் ஃபுல்லா தூங்கிட்டே இருப்பார். வெடிகால 4 மணி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் யார் செய்வா பாருங்க, திருட்டு பசங்க தான் செய்வாங்க இல்லைங்களா? அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ரசோ குணம் அது ஆட்டோமேட்டிக்கா, தமோ குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பைத்தியக்காரத்தனம் வரும். பகல் ஃபுல்லா தூங்கிட்டே இருப்பான். சமுதாயம் வேலை பார்க்குற டைமே பகல் நேரம் தான். அந்த பகல் நேரத்துல இரவு நேரத்துல இந்த வேலை பார்த்துட்டு இருப்பான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இசை பாத்தீங்கன்னா கர்நாடக சங்கீதம், மெல்லிசை இந்த மாதிரி ஒரு சாங் எல்லாம் கேட்பார். யாரு? சத்துவ குணத்துல இருக்கு. அதே ரசோ குணத்துல பாத்தீங்கன்னா இந்த ராக்கு, இந்த ஐஸ், இந்த மாதிரி பாப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப விரும்பி கேட்பார். எப்பவுமே பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். சதா நேரமும் ஏதாவது ஒண்ணு கற்பனையிலே பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மனப்பக்குவத்துல இருக்கிறவங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த குணங்கள் நம்மளை பாதிக்கும். சத்துவ குணத்துல அவன் பாட்டு கேட்கறான் பாத்தீங்களா, மெல்லிசை பாட்டு கேட்கறான் பாத்தீங்களா, கர்நாடக சங்கீதம் கேட்கறான், அதுவும் நம்மள பந்தப்படுத்துன்னு சொல்றாரு. சத்துவ குணமும் பந்தப்படுத்துற குணம் தான் ஒரு பிராமண குவாலிட்டிலேயே. ஆனா அவன் என்ன பண்ணுவான், கர்நாடக சங்கீதம் கேட்பான். அதே தமோ குணத்துல கத்துவான், கையா அம்மையான்னு கத்துவான். அது என்னன்னே புரியாது, என்ன பாஷைனே தெரியாது நமக்கு. அந்த பாஷையில கத்தி கிடப்பான் அந்த குணத்துல இருக்குவேன். அதே மாதிரி இடங்கள்ல போய் பாக்குறது பாத்தீங்களா, ஒரு இடத்தை தீர்மானிக்கிறாங்க பாத்தீங்களா. சத்துவ குணத்துல இருக்கும் ஒரு பூங்கா, இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க இந்த சத்துவ குணத்துல. அதே ரசோ குணத்துல பாத்தீங்கன்னா வெறித்தனமான நகர வாழ்க்கை, சிட்டில போய் வாழணும், அங்க போகணும், லண்டன் போகணும், இது போனோம், அங்க போனோம், நியூயார்க் போகணும், இந்த மாதிரி நகர வாழ்க்கை வாழணும், இன்பமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ரசோ குணம். தமோ குணம் பாத்தீங்கன்னா இந்த நைட்ல போயிட்டு இந்த லாட்ஜில் போய் தங்குறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கும், நல்ல வசதியா இருப்பாங்க. ஆனா வீட்டு தவிர்த்துட்டு போய் லாட்ஜில் போய் தங்கணும், ஸ்டே பண்ணுவாங்க. அங்க போய் அந்த கிளப்ல போய் டான்ஸ் ஆடணும், தப்பா பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பாங்க. தமோ குணம். வீக்கெண்ட்ல போய் ஜாலியா போய் வெளியே சுத்தணும், இந்த மாதிரி குணங்கள், அந்த மாதிரி செயல்பட என்ன வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா தமோ குணம் உள்ள வந்துடும். நம்மள செயல்பட ஆரம்பிச்சிருவோம். நம்ம அதுக்காக வந்திருக்கோம், இந்த வையகத்துக்கு சந்தோஷமா இருக்க வந்திருக்கோம், பகவானுக்கு தொண்டு செய்ய வந்திருக்கோம். நம்ம அப்பதான் நம்ம உத்தம நிலை அடைய முடியும் இல்லைங்களா? சரி, எல்லாருமே இருக்க முடியாது. நம்ம வேதம் சொல்றது நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். உணவு பாத்தீங்கன்னா நிறைவானது சாறு உள்ள சைவம் தான் சாப்பிடுவாங்க சத்துவ குணத்தில் உள்ளவங்க. அதே ரசோ குணத்துல காரமான, சாரமான, சூடான, உப்பானது. காரமா சாப்பிட்டாலும் நம்ம ரசோ குணம் தான், உப்பு அதிகமா சேர்த்துட்டாலும் ரசோ குணம் தான், ரொம்ப சூடான பொருளை சாப்பிட்டாலும் ரசோ குணம் தான். ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அதான் நம்ம பகவான் சொல்லுவார், இந்த வேதம் சொல்லப்படுது. காய்கறிகள் சாப்பிட்றது கூட பாத்தீங்கன்னா கூட இந்தந்த காய்கறி தான் சாப்பிடணும்னு நமக்கு வேதம்.
இப்ப நம்ம இந்த வைஷ்ணவ குவாலிட்டியில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனியன் கார்ல எடுத்துக்க மாட்டாங்க, பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த குணங்கள் நம்ம ரசோ குணத்தை கொண்டு போகும் ஆட்டோமேட்டிக். ஆனா அதெல்லாம் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா உணவா கிடையாது, அதை மருந்தா எடுத்துக்கணும். அதெல்லாம் மருந்து, மூலிகை. அதெல்லாம் இது நம்ம முன்னோர்கள் நம்மளை தவறாக வழிநடத்தி வந்திருக்கிறாங்க இது வரைக்கும். நம்ம முன்னோர்கள் மேல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா முகலாய பேரரசு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க படையெடுத்து வந்ததுனால அந்த கலாச்சாரம் நமக்கு வந்ததுனால அதை நாம சாப்பிட்டு இருக்கோம். இன்னைக்கும் பாருங்க, எங்க பார்த்தாலும் பிரியாணி கடை தான். பிரியாணி கடையில போனா வெங்காய பச்சடி இல்லாம இருக்காது. அது எல்லாமே நம்மள சுகர்ல கொண்டு போய் விடும், பிரஷர்ல கொண்டு போய் விடும், நம்மள ரசோ குணத்தை கொண்டு போய் இந்த குணத்திலேயே செயல்பட வைக்கும் நம்மள. வெங்காயம் பூண்டும் வந்து உடலுக்கு மருந்து. அது இந்த மருந்தை நம்ம என்ன பண்றோம், உணவுல சேர்த்துக்கிறோம். உணவை சேர்த்து நம்ம சாப்பிட நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும், நோய் வர ஆரம்பிச்சிடும். இது நான் சொல்லல, இது சயின்ஸ் சொல்லுது. ஆனா நம்ம தவிர்க்க மாட்டோம். அது நம்ம எல்லா பொருளையுமே சேர்த்து வச்சிருக்கோம். அது நீங்க ஒண்ணு பாருங்களேன், ஒரு மாசம் நீங்க வெங்காயம் சாப்பிடாம இருந்து பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்க, பூண்டு வெங்காயம் சாப்பிட முயற்சி பண்ணி பாருங்க, உடல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த மாதிரி உணவு சாப்பிட்றவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த குணத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அப்ப ரசோ குணத்துல உள்ளவன் காரம், அதாவது சூடான உப்பு நிறைந்த சாப்பிடுவார். அதே வந்து தமோ குணத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா தீண்டத்தகாதது, எச்சை பண்டங்கள், கெட்டு போனது, அழுகி போனது, இதைதான் சாப்பிடுவார். அதே வந்து பாத்தீங்கன்னா மனநிலை பாருங்க, சத்துவகுணத்திலோட மனநிலை மகிழ்ச்சி, ஞானம், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களுக்கு ஏன் பந்தப்படுறாங்க, ஏன் இந்த குணத்திலேயே இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைவாங்க. சத்துவகுணத்துல இருக்கும் ஞானம் நிறைய இருக்கும், பௌதிக ஞானம் இருக்கும், ஆன்மீக ஞானமும் இருக்கும். அதே பிராமண ஆன்மீக ஞானம் மட்டும் விருத்தி அடைச்சிட்டே போனான்னா அவன் சுத்த சத்துவத்துல போவான். அதே சத்திரியன் வந்து ஆன்மீக ஞானம் மட்டும் விருத்தி போயிட்டு இருந்தான்னா கண்டிப்பாக அவன் பிரம்ம நிலை அடையலாம். அதே மாதிரி சூத்திரனும் அப்படிதான், வைஷ்யனும் அப்படிதான், இந்த 4 வர்ணங்களும் அப்படிதான். சுத்த சத்துவத்துக்கு போனா அந்த பௌதிக ஞானம் இல்லாம செயல்படணும், ஆன்மீக ஞானம் மட்டும் செயல்படணும், இல்லைங்களா? அப்போ அவன் மனநிலை என்ன இருக்கும், மகிழ்ச்சி, ஞானம் இருக்கும். யாருக்கு? சத்துவ குணம். அதே ரசோ குணத்துல இருக்கும் கோபம், பேராசை. கோபமா இருப்பாரு, பேராசை அடைவார். அந்த கோபம் பேராசை வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் உள்ள வந்துடும். அப்ப நம்ம கோபம் படக்கூடாது, அகங்காரம் படக்கூடாது. ஆனா அதே அகங்காரம் பொய் அகங்காரம் படக்கூடாது. அகங்காரம் இருக்கலாம், அது நம்ம ஒரு தனியா படிப்போம். எப்படி படிக்கணும்னா 16ல படிப்போம், நாளானிக்கு அந்த அத்தியாயத்துல படிப்போம். குணங்கள் எப்படி மாற்றம் அடை இப்ப பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தெய்வீகமான குணங்கள் மூலியமாவும் அசுர குணங்கள் மூலியமா அதை படிப்போம் நம்ம. சரி, சோம்பேறித்தனம், மந்தம், ஆன்மீக முன்னேற்றம், ஆர்வம் இல்லாமல் இருப்பான், தமோ குணத்துக்காரன். அவனோட மனநிலை அப்படி இருக்கும். இப்ப நம்ம ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப குணங்கள் தகுந்த மாதிரி இன்னும் இந்த வேதங்களை இன்னும் ஸ்லோகங்களை படிக்கும்போது இன்னும் நிறைய சாராம்சம் நம்ம பகவான் கொடுக்க போறாரு. இப்ப நாம முன்னோட்டமா நம்ம படிச்சிட்டோம். இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த இயற்கை குணங்கள், முக்குணங்களை பத்தி சத்துவகுணம் என்ன, ஏன் இந்த இடத்துல பந்தப்படுறாங்க அப்படின்னு, ஒரு பிராமணன் தான் ஏன் இதுல பந்தப்படுறான் அப்படின்னு பார்ப்போமா? ஒரு சின்ன விளக்கம். தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால், யாரு? சத்துவகுணம், பிராமண குவாலிட்டி. தன்னில் மிகவும் திருப்தியுற்று பரமாத்மா ஆணைகளை பின்பற்றுவதில்லை. ஏன்னா நிறைய புக்கு படிப்பார், நிறைய உபநேசம் படிப்பார், நிறைய பாராயணம் படிப்பார், நிறைய ஸ்லோகம் படிப்பார், ஆனா யாரையும் பேச விட மாட்டார். யாரையும் பேச விட தான் என்ற அகந்தை வந்துடும். இந்த பிராமண குவாலிட்டி கண்டிப்பா உண்டு. ஏன்னா அது அவங்கள வழி நடத்தும் அந்த குணம். யாரையும் பேச விட மாட்டார். எனக்கு தான் ஞானம் இருக்கு, நான் தான் ஸ்லோகம் படிக்கணும், நான் தான் பாராயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த கர்வம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஞானம் இருக்கிறவங்களுக்கு அதான் அந்த குவாலிட்டிலேயே இருக்கலாம், சத்துவ குணத்திலேயே இருக்கலாம். ஆனா அதே குணத்துல இருக்கிறவன் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கல, நம்ம ஏன் இப்படி இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா, எல்லாரையும் ஸ்லோகம் படிக்க வைக்கணும் இல்லையா, எல்லாரையும் வழி நடத்தணும் இல்லையா, அந்த குணத்தை போறான் பாருங்க, அவன் தான் சுத்த சத்து. அவன் பிராமணனா இருக்கலாம், சத்திரியனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், எந்த வர்ணத்துலயா இருக்கலாம். அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு படிக்க வைக்கணும், அடுத்தவங்களுக்கு கிளாஸ் எடுக்க வைக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம் பாருங்க, அவனா சுத்த சத்துவம். நான் இந்த கிளாஸ்ல இருக்கனால சொல்ல வரேன், மத்த எல்லா வாழ்க்கையும் அப்படிதான், சமுதாயத்துல எல்லாத்திலையும் தான். அப்போ அவன் என்ன சொல்றான் பாருங்க, சத்துவகுணத்துல தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மா ஆணைகளை அவன் பின்பற்றுவதில்லை. அதே ரசோகுணம் பாருங்க, அவரது ஆசைகள் கூக்குரல் கொண்டே இருப்பான், தன்னுடைய ஆசையை தேடிட்டே இருப்பான், ஓடிக்கிட்டே இருப்பான். அதனால பரமாத்மான ஓசைகள் அவனுக்கு கேட்பதில்லை.
ஆனா நல்ல குணத்துக்காரன் தான், 3 பேருமே நல்லா நல்ல எல்லா ஜீவராசியும் நல்ல இது தான். ஆனா அவன் செய்யற செயல்னால வேதங்களை ஃபாலோ பண்றது கிடையாது. அதே தமோ குணத்துக்காரன் பாருங்க, அவன் மிகவும் சோம்பேறித்தனமாகவும் அறியாமலும் இருப்பதால் அவர் பரமாத்மா சப்தத்தையே சுத்தமாக கேட்பதில்லை. இது யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்காரர். அப்போ நமக்கு என்ன இருக்கு பாருங்க, வாழ்க்கையின் முரண்பாடுகள் பாருங்க. என்ன மாதிரி முரண்பாடுகள்? 3ம் கண்ணுக்கு தெரியாத கட்டுகள். இது 3மே கண்ணுக்கு தெரியாத கட்டுகள். என்னை கெட்டியாக பிடித்து கொண்டு உள்ளது. நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் அதுதான் என் உண்மையான பலம் என்று. பணம் தேடிக்கிட்டே போறவன் இதுதான் என்னுடைய பலம் நினைக்கிறான், முட்டா பையன். அதை விட்டான்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில மேன்மை அடைவான், ரொம்ப மேன்மை அடைவான். அவன் குணங்கள் எல்லாமே அவனை சார்ந்திருக்கும் எல்லாமே மேன்மை அடைவாங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம இது வரைக்கும் ஒரு கண்ணோட்டம் படிச்சோம், அழகான கண்ணோட்டம் படிச்சோம். இனி பகவான் ரொம்ப அழகா தெளிவா நம்ம கொடுக்க போறேன். இது எல்லாமே சொல்லி கொடுத்தது யாருன்னு நம்முடைய ஆச்சாரிகள் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க, இல்லைங்களா? இப்ப நம்ம ஸ்லோகம் மூலியமா பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। तत्र सत्वं निर्मलत्वा प्रकाशकमनामयं सुखसंगेन बध्नाति ज्ञानसंगेन सानक। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாவமற்றவனே, மற்றவர்களை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசிக்கப்படுவதாகவும் எல்லா பாவங்களிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தின் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினால் ஞானத்தின் தொடர்பினால பந்தப்படுகின்றன. இந்த ஸ்லோகத்தில் உள்ளவங்க, அதாவது சத்துவகுணத்தில் உள்ளவங்க, ஒரு பிராமண குவாலிட்டி உள்ளவங்க, அவங்க எப்பவுமே பிரைட்டா இருப்பாங்க. பேசலாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரைட்டா இருக்கும் அந்த குணத்தில் உள்ள செயல்பாடு. ஏன்னா இந்த 9 விதமான ஹோல் இருக்கு நம்ம உடம்புல. உள்ளுக்குள்ள 7 விதமான சக்கராஸ் இருக்கு. இந்த ஞானங்கள் வர, இந்த பௌதிக ஞானம் இல்லாம வேதங்களை படிக்கும் போது, பாராயணம் பண்ணும் போது, ஸ்லோகம் படிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த 7 சக்கராசு நல்முறையில பண்ணும்போது இந்த 9 விதமான ஓல் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா பிரைட்டா கிடைக்கும். 1000 சூரியன் பாக்குற மாதிரி இருக்கும் அந்த முகத்துல, பிரகாசப்படுவாங்க. ஆனா எல்லா பாவங்களிலிருந்து அவங்களுக்கு விடுவிப்பதாக அமைகிறது. எல்லா பாவம் போயிடும். போனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர்லோகம் தான் போய் அடைவாங்க. உயர்லோகம் எங்க? அவங்க எந்த வணங்குறாங்களோ, எப்படிப்பட்ட அவங்க குறை என்ன மாதிரி அவங்க செயல்படுறாங்களோ அதுக்கேற்ற உலகத்துக்கு போவாங்க. பித்ருவுல வணங்கும் போது பித்ருலோகம் போறாங்க. பிரம்மா வழிபடும் போது பிரம்மலோகம் போவாங்க. இந்திரனை வழங்கும் போது சொர்க்கலோகம் போவாங்க. முக்கியமா இவங்க சொர்க்கலோகம் தான் அதிகமா போவாங்க. ஏன்னா பாவங்களுக்கு போச்சு இல்லை, எல்லா பாவங்களும் இங்கேயே தொலைச்சிடுறாங்க. ஆனா பகவான் கிட்ட போக முடியாது. ஏன்னா இந்த குணத்துல இருக்கிறதுனால, சத்துவ குணத்துல இருக்கிறதுனால. இந்த குணம் இல்லாம சுத்த சத்துவத்துல இருக்கும் போதுதான் பகவானுடைய வைகுந்தம் போக முடியும். அவ பிராமணன், எல்லா பிராமணும் போக முடியாது, எல்லா சத்திரியனும் போக முடியாது, எல்லா வைஷ்ணியும் போக முடியாது. அவன் செயல்பாடு ஒழுங்கா இருந்தாதான் அந்த லோகத்துக்கு போகும், சரிங்களா? அதே சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டு உள்ளனர். இன்பம் போது பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சு இன்பமா இருப்பான். குடும்பத்தோட பற்றோட இருந்துட்டு அவர் வழி நடத்துவார். அப்ப அது அந்த குணம் சத்துவ குணம் தான். இது என்னுடைய கடமை. அந்த குணத்தில் இருக்கும்போது நினைச்சான்னா இது என்னுடைய கடமை, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய மக்கள்கள், அவங்களுக்கு நான் தொண்டு செய்யணும்னு அந்த நிலையில வரும்போது தான் அவன் கர்ம யோகியா போறான், கர்ம யோகியா செயல்படுறான். அதே குணத்துல இருக்கும்போது, அந்த குணத்துல இருக்கும்போது என்னுடைய குடும்பம் மாத்திரம் கிடையாது, எனக்கு சமுதாயம் இருக்கு, இது என்னுடைய தர்மம் நினைச்சு செயல்படுறான் பாருங்க, இது என்னுடைய கடமை நினைச்சு போகும்போது தான் பாத்தீங்கன்னா அப்பதான் அந்த குணத்தை கன்வெர்ட் ஆகுறோம். இல்ல அது எனக்கு போதாலாம் தேவையில்லை, என் குடும்பம் மட்டும் நான் பாத்துக்கிறேன், என் குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும், எனக்கு ரொம்ப பேராசை கிடையாது, இருக்கிற வச்சு நான் குடும்பம் நடத்தி போறேன்னு போதுதான் அந்த குணத்துல இருப்பார். அப்ப அந்த இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டு உள்ளார் இந்த சத்துவ குணம். ரசோகுணத்தை பத்தி சொல்றார். பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். हरे कृष्ण। रजो रागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையிலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரசோகுணத்தில் காரணத்தால் உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பல நோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றன. எல்லையற்ற ஆசை, ஒரு நிலையான ஆசை இருக்காது அவருக்கு. ஓடிக்கிட்டே இருக்கணும், சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும், 70 வயசானாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா என் பிள்ளைகள் என்னை காப்பாற்ற மாட்டாங்க, என் பகவான் என்னை கைவிட்டார், நான் சம்பாரிச்சு நான் தான் என்னை உடலை காப்பாத்திக்கணும். அந்த மனநிலை உள்ளவன் ரசோகுணம்.
எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும், பகவான் மேல் நம்பிக்கை வைக்கணும், பிள்ளைகளை மேல் நம்பிக்கை வைக்கணும், சமுதாயத்து மேல் நம்பிக்கை வைக்கணும். நீ நம்பிக்கை வச்சாதான் உன்னுடைய குணங்கள் மாற்றம் ஏற்படும் போது உனக்கு எல்லாமே நல்ல வழியா செயல்படும். என் பிள்ளைகளை என்னால வளர்த்தேன், ஒழுங்கதான் வளர்த்தேன், ஆனா என்னால சமுதாயத்துல அந்த பிள்ளைகள் கெட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது, அதனால எனக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னும் போது அப்படி ஓடிட்டே தான் இருப்பேன். அப்ப நம்ம ஓடிட்டே தான் இருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த ஆசைகள் எங்க முடிக்க போறீங்க? முடியாது. இறக்கம் தருவே கூட 4 காசு வைக்கணுமே, பிள்ளைகளை சேர்த்து வைக்கணுமே, அது பண்ணுமே, இது பண்ணு ஓடிக்கிட்டே இருப்பான். அது எல்லையற்ற ஆசை. அதே ஏக்கம், பணம் சம்பாதிக்கணும், ஓடணும், ஓடிட்டே இருப்பான். இந்த குணத்துல இருக்கிறவன் ரசோகுணம் தான். உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பலநோக்கு செயல்களை அதுல பந்தப்பட்டிருக்கான். இது தவறான பாலுணர்வு இருக்கும். பணம் சம்பாதிக்கணும் ஓடிக்கிட்டே இருப்பான். சில நேரத்துல எல்லையை மீறினா பணத்துக்காக யாரையும் கொலை கூட பண்ண போயிடுவான். இந்த குணம் அது மாதிரி நம்மளை பந்தப்படுத்தும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த குணத்துல இருக்கிறவங்க. பேராசை பிடிச்ச குணம். ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமஸ்வாக்ஞா நஜம் வித்தி மோகனாம் சர்வதேஹினாம் பிரமாதலஸ்ய நித்ராபி சன்னிபதானதி பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதன் மைந்தனி, அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலை அனைத்து உயிரினங்களை மயக்குகிறது. பார்த்தீங்களா? அவன் எல்லா ஆத்மாவும் ஒண்ணு போலதான் பகவான் வச்சிருக்கிறார். இவன் பணக்காரன் ஏழுன்னு சொல்லல, இவன் அறிவாளி முட்டாளன்னு நினைக்கல. அவரு எல்லாருமே என்னுடைய அம்சம் தான் சொல்றாரு. ஆனா இது எல்லாமே யாரு வழி நடத்துறா? இந்த மாயை தான் வழி நடத்துது. இந்த தமோ குணத்தின்ற இந்த மாயை, இந்த பேய் நம்மளை வழி நடத்துது சொல்றாரு பாருங்க. பிறந்த தமோ குணத்தில் உடலையும் அனைத்து உயிர்களையும் மயக்குகிறது. எது? தமோ குணம். கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகள் ஆகும். அதிகமாக தூங்கினாவே, அதுதான் சொல்றார் பகவான், அதிகமாக தூங்காதே, குறைவாகவும் தூங்காதே, அதிகமாக உண்ணாதே, குறைவாக உண்ணாதே என்றார். அதிகமா தூங்கினாலும் ஆட்டோமேட்டிக்கா இந்த குணம் உள்ள வந்துடும். இந்த குணமாய உள்ள உட்காந்துட்டு அதை நம்மள சோம்பேத்தனமாக பண்ண வருவா, மந்தப்படுத்துவா, நம்முடைய ஞானத்தை பந்தப்படுத்துவா. எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் மூளை, எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் ஞானம் கொடுத்துருக்காரு பகவான், எல்லாருக்கும் ஒரு போலதான் உடல் கொடுத்துருக்காரு. நம்ம கர்மகாரிக்கு ஏத்த மாதிரிதான் உடல் அமையும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 9வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பரதன் வைத்தென்றலே சத்துவகுணம் இன்பத்தாலும் ரசோகுணம் செயலில் பலன்களாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் பைத்தியக்காரத்தனம் பந்தப்படுத்துகிறது. நம்ம படிச்சோம் இல்லையா? சத்துவகுணம் எதனால? சந்தோஷம் சொல்றதே பந்தப்படுத்துறது தான். சந்தோஷத்துக்கு நிலை கிடையாது. அடுத்த நிலை என்னன்னு வருங்க? துன்பம் தான் வரும். அதே சுத்த சத்துவத்துல இருக்கவன் அந்த இன்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டான், சந்தோஷத்தை அது இழப்பை பத்தி கவலைப்பட மாட்டான், துன்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டான், எதை பத்தி கவலைப்பட மாட்டான். சத்துவ குணம். ஆனால் அது சுத்த சத்துவத்துல இருக்கவன். சத்துவத்துல இருக்கிறவன் இன்பத்தாலையும், ரசோகுணத்தவன் செயலாலையும், தமோ குணத்துல ஞானத்தை மறைக்கும் ஞானத்தை மறைக்கும் பைத்தியக்காரத்தனத்துல அந்த செயலை செயல்படுவன் தமோ குணம். ஹரே கிருஷ்ண பிரபு. ரஜஸ்தமஸ்தாவிபூய சத்வம் பவதி பாரத. ரஜசத்வம் தமசைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பரதின் மைந்தனே, சத்துவ குணம் சில சமயங்களில் ரசோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது, மேலோங்கிறது. சில சமயங்களில் ரசோகுணம் சத்துவ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவ குணத்தையும் ரசோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. இவ்வாறாக உயர்நிலைக்கான போட்டிகள் எப்பொழுதுமே நிலை பெறுகிறது. இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்குன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். சுத்த சத்துவத்தும் நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம செயலால தான் நம்ம அந்த குணங்கள் வருது இல்லைங்களா? இப்ப இந்த சத்துவ குணத்திலையும் ரசோ குணம் தமோ குணத்துல ஒருத்தன் உள்ள வந்துட்டான்னு வச்சுக்கலாம், சுத்த சத்துவத்துல இருக்கும்போது இந்த குணங்கள் வராது, இந்த குணங்கள் உள்ளே வராது. ஆனா அதே இந்த முக்குணங்கள்ல பௌதிகத்தை தொடர்பு இருக்கும்போது இந்த குணங்கள் நமக்குள்ள வந்துடுது. வந்த பிறகு இதுக்குள்ள போட்டி வரும். இப்ப நம்ம ஒரு ஸ்டோரி சொன்னோம் இல்லையா?
ஒரு வீடு கிரகபேச விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரிதான் போட்டி நடக்கும். இது மூணுமே ஒரே ஆள் தான் இருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாற்றங்கள் ஏற்படும். இதுல நீயா நானா போட்டி போடும். அதுதான் சொல்றாரு பாருங்க. தமோ குணத்தில் தோற்கடித்து மேலோங்குகிறது எது? ரசோ குணத்தில் இருக்கும்போது. ரசோ குணத்துக்காரனை அமுக்கிட்டு தமோ குணம் மேல வருது. அப்ப தமோ குணம் என்ன வருது? ஏற்கனவே பேராசையில இருப்பான், பணம் சம்பாதிக்க ஓடிக்கிட்டே இருப்பான். அந்த நேரத்துல பணம் வரல, அவனுக்கு கிடைக்கல. அப்ப என்ன பண்ணும்? கொலை பண்ண போயிடுவான். அவன் எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கலன்னா எந்த எல்லைக்கு போவான்? அப்ப என்ன குணம் போகுது பாருங்க? தமோ குணத்துக்கு போறான். இன்னொருத்தர் சொல்றாரு பாருங்க. அதே சில நேரத்தில் ரசோ குணம் சத்துவ குணத்தையும் தோற்கடிக்கிறது. அப்ப சத்துவ குணத்துல இருக்கவன், ரசோ குணத்துல இருக்கிறவன் திடீர்னு என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நல்ல குவாலிட்டியில போயிடுவான். திடீர்னு ஹரிபக்தியோட இருந்து யாராவது ஒரு நன்மை கிடைக்கும், உடனே கோயிலுக்கு போலாமா, ஒரு ஆச்சாரிய பார்க்கலாமா, கருணாகதி அடையலாமா, டக்குன்னு அந்த குணத்துக்கு போயிடுவான். பணம் சம்பாதிச்சுன்னே இருப்பான், திடீர்னு இன்னைக்கு வா நம்ம கோயிலுக்கு போலாமே அப்படின்னு கோயிலுக்கு கிளம்புவான். அப்போ அந்த குணம் சத்துவ குணத்துக்கு மாறுது. இதெல்லாம் நீங்க இல்ல, இது எல்லாமே வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள். இதெல்லாம் ஏன் இந்த குணம் மாறுதுன்னு பாருங்க. அப்போ ரசோ குணத்தில் உள்ளவன் பணம் சம்பாதிக்கணும் ஓடிக்கிட்டு இருக்கவன் திடீர்னு என்ன பண்ணுவான்? கோயிலுக்கு போறான், சத்துவ குணத்துல போறான். அதே தமோ குணத்துல இருக்கிறவன் பாருங்க, ரொம்ப மோசமான சண்டால குணத்துல இருப்பான். திடீர்னு பாத்தீங்கன்னா சத்துவத்துக்கு போவான், திடீர்னு சத்துவத்துக்கு ஓடுவான், திடீர்னு கோயிலுக்கு போவான். அதுக்கு ஏதோ ஒரு காரணம் வச்சிருப்பான், அந்த காரணத்துக்கு அந்த மாதிரி ஓடுவான். அது சொல்ற தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவ குணத்தையும் ரசோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. அதே தமோ குணத்துல இருக்கிறவன், மோசமான குணத்துல இருக்கவன், சத்துவ குணத்துல பிராமண கோட்டர்களையும் அவன் ரெண்டு பேரையும் அமுக்கிட்டு ரசோ குணம் மேல வருது. இந்த எப்பவுமே இந்த மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும் நமக்குள்ள. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. எந்த குணம் இல்லாம சுத்த சத்துவத்து இருந்தனா இந்த போட்டி பொறாமே இருக்காது நம்ம கிட்ட, பிராமண குவாலிட்டியும் இருக்காது நம்ம கிட்ட, எந்த குவாலிட்டியுமே நமக்கு இருக்காது. சுத்த சத்துவ செயல்படுறவன் ஆத்மாவுடைய சச்சித்தானந்தமா செயல்படுவான். பிரம்ம நிலையை போறதுக்காக இந்த ஜீவாத்மா ரொம்ப அழகா செயல்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இந்த மூணு விதமான குணங்கள் தான் நம்மள பந்தப்படுத்தும். நம்ம எல்லாமே இந்த கையில பிடிச்சி தொங்கி கிடக்கிறோம். நான் தான் ரசோ குணம், பேராசை குணம், நான் தான் பிராமண குவாலிட்டி, நான் நல்ல குணம் அப்படின்னு நினைப்பான். தமோ குணத்துல இருக்கிறான், நான் ஒரு பைத்தியக்காரத்தனம் நினைப்பான். இந்த மூணு பேருமே இந்த கையில கீழே போட்டானுங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே கிடையாது. சுத்த சத்துவத்துக்கு போறான் இல்லைங்களா? நாம தான் இந்த குணத்தை பத்தி தொங்கிட்டு இருக்குமே தவிர அந்த குணம் நம்மளை வழி நடத்துது. நம்ம அந்த குணத்தை விட்டு வெளியே வரணும்னா இந்த கயிறு நம்ம கீழே போட்டாகும் இல்லைங்களா? 11வது பதம். ஹரே கிருஷ்ண பிரபு. சர்வத்வாரேஷு தேகே யஸ்மின் பிரகாச உபாஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வம் ஜித்யுத. ஹரே கிருஷ்ணா. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவ குணத்தில் தோற்றத்தை அனுபவிக்க முடியும் சொல்லப்படுது. இப்ப இந்த குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த அதாவது சத்துவ குணம் ஞானத்தால், இந்த ஆன்மீக ஞானத்தால் விருத்தி அடையும் போது பாத்தீங்கன்னா அப்ப சத்துவ குணம் மேன்மை அடையும். என்ன ஞானம்? ஆன்மீக ஞானம். அது விருத்தி அடையும் போது அதை அனுபவிக்கலாம். யாரு? பிராமண குவாலிட்டி உள்ளவன், சத்துவ குணத்தில் உள்ளவன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பிராமண குவாலிட்டி தான் சொல்றேன், ஒரு பிராமணன் சொல்லல. சத்திரனும் பிராமண குவாலிட்டி தான் இருக்கான், அதே மாதிரி சூத்திரனும் பிராமண குவாலிட்டி வர முடியும், முடியாதுன்னு இல்லை. அப்போ அந்த குணத்துல உள்ளவன் எங்க போவான்? சத்துவத்தில் தான் இருப்பான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 12வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। लोभ प्रवृत्तिरारम्भः कर्माणामक्षमः स्वरूपः रजसेदानि जायन्ते बिभ्रुते परदर्शभ। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பரத குலத்தவனை ரசோ குணம் அதிகரிக்கும் போது பற்றுதல், பலன், நோக்கு, செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறி வளர்கிறது. எது? இந்த ரசோ குணத்தில் இருக்கும் போது, அதிகரிக்கும் போது பற்றுதல் இருக்கு. இப்ப பற்றுதல் இருக்கும்போது பல்நோக்கு செயல்கள் ஆசைப்படுறான். கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, கையால நடக்குது, கால நடக்குது, கையால செய்யறது, இது எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கையில செய்யும் போது செய்வான். பகவானுக்கு தொண்டு செய்ய என்ன வராது. அதுல தீவிர முயற்சி பாட்டிருப்பான். கட்டுப்பாடு ஆற்றாசி அதுல விருத்தி அடைஞ்சிட்டே போகும். அந்த குணத்துல இருக்கும்போது, இந்த பேராசை குணத்துல இருக்கும்போது அதேதான் போயிட்டே விருத்தி அடையும். அது குறையாது. அது குறையணும்னா ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா.
இந்த 13வது குணம் தமோ குணத்தை பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. अप्रकाशो अप्रवर्ति दिश्च प्रमोद मोह एव च तमस्वेदानि जायन्ति विवृते गुरुनन्दन हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. உகமைந்தனே, தமோ குணத்தில் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் இவை மற்றும் மயக்கம் தோன்றுகிறது. இந்த மாதிரி இருக்கும்போது கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருப்பார். என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? ஏன்னா நல்ல மனுஷன், நல்லா படிச்சிருப்பாரு, நல்ல ஞானத்தோட இருப்பாரு, நல்ல வசதியா இருப்பாரு. ஆனா அந்த குணம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நிலைமை உணவு. நிறைய வீட்டுல பாத்துறீங்களா, நல்ல வசதி இருக்கும், நல்ல படிச்சிருப்பாரு, ஆனா பாத்தீங்கன்னா அவர் செயல்பாடு தப்பா போயிடும். அது அவர் கிடையாது, அவருக்குள்ள இருக்கிற அந்த தமோ குணம் தான் அவரை செயல்படுத்தும் அந்த மாதிரி. அப்ப அவர் எப்படி இருக்கணும் பாருங்க. அந்த செல்வத்தை எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும். எல்லாருக்கும் உள்ள பணம் இது, எனக்கு மாத்திரம் பணம், ஏன் பணம் கிடையாது, இது பகவானுடைய பணம், எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்ற ஞானம் இருக்கு பத்தியா. அவன் தான் சுத்த சத்துவத்துக்கு போவான். அதே மாதிரி என்னுடைய நிறைய ஞானம் எனக்கு இருக்கு, கல்வி ஞானம் இருக்கு, அந்த ஞானத்தை அவன் தேக்கி வைக்க கூடாது, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். ஆன்மீக ஞானத்தை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணணும். நான் தான் மட்டும் படிச்சா போதுமா, தான் மட்டும் இல்லை, எல்லாரும் இந்த வையகத்தை எல்லாம் படிக்கணும் ஆசைப்படுவான். அவன் தான் உண்மையான ஒரு குணத்து, நல்ல குணத்துல இருக்கும் இல்லைங்களா. அதுதான் இந்த குணம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவனை ரொம்ப கூனி குறுகி உட்கார வச்சிடும். யாருமே சோம்பலா இருந்துன்னு வச்சுங்களேன், உடனே அதுல இருந்து வெளியே வர பாருங்க. இல்லைன்னா அந்த குணம் உள்ள வந்துருவான் நம்மள. அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, ஓகே, நமக்கு ஒரு வேதங்களை சொல்லப்பட்டிருக்காங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் தூங்குவோம், ஒரு 1.5 மணி நேரம் தூங்குவோம், தப்பு இல்லை, தூங்கலாம். தூங்கிட்டு உடனே அடுத்த செகண்ட் ஓட ஆரம்பிச்சிடணும். நம்ம எப்படி ஓட ஆரம்பிச்சிடணும்? ஆன்மீக தன்மையா, ஆன்மீக ஞானத்தோடு ஓட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ண தெரியுமா, அப்படியே மந்தப்படுவோம், பந்தப்பட்டு அப்படியே நிற்போம். நம்ம எல்லாம் ஸ்ட்ரக் ஆகி போய் நிற்கும் நமக்கு எல்லாருமே இல்லைங்களா. இன்னும் விரிவா நம்ம படிக்கலாம், இதை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. 2வது லெவல் வந்தீங்கன்னா நிறுத்தி நிதானமா படிக்கலாம், நம்ம நேரம் இல்லை இல்லையா. சரி, 14வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதா. हरे कृष्ण प्रभुजी. यथा सत्त्वे प्रवृत्तेषु प्रलयं व्याधि देहभृत् ततोत्तमविदां लोकनमालाप्ना प्रतिपद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்தில் மரணம் அடையும் போது, இப்ப மரணத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இந்த குணத்துல மரணம் அடைகிறான்னு வச்சுங்களேன், அவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோகங்களை அடைகிறான். யாரு? சத்துவ குணத்துல இருக்கிறவன். அந்த குணத்திலேயே இருக்கிறான், சுத்த சத்துவத்துக்கு வர முடியல, சத்துவத்திலேயே இருக்கிறான், பிராமண குவாலிட்டிலேயே போறான், அதே குணத்திலேயே இருக்கிறான். அந்த குணத்துல இருக்கவன் இறந்தான்னா எங்க போவான்? பகவான் லோகத்துக்கு போக முடியாது, உயர்லோகம் தான் போகும். சாதுக்கள் வாழ லோகத்தான் போக முடியும். பிரம்மலோகம், இந்திரலோகம், பித்ருலோகம், இந்த மாதிரி லோகம் தான் போக முடியும். இந்த 6 விதமான லோகங்கள் தான் மட்டும்தான் போக முடியும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 15வது பதம். हरे हरे कृष्ण. रजसि प्रलयं कृत्वा कर्म संगेषु जायते तथा प्रलयनस्तमसि मूढयोनिषु जायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ரசகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களால் ஈடுபட்டவர்களின் மத்தியில் பிறக்கிறான். மத்தியில் என்ன தெரியுங்களா? இப்ப நமக்கு மேல 6 லோகம், மொத்தம் 14 லோகம் இருக்கு. நமக்கு மேல நாம பூமி, நம்ம பூமிக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. பூமிக்கு கீழே, நம்ம கீழே பாத்தீங்கன்னா 7 லோகம் இருக்கு. அதுதான் நரகலோகம். அப்ப நம்ம எங்க இருக்கிறோம் பாருங்க, நாம தான் சென்டர், அதாவது மத்தியவன். மத்தியவன் சொல்றது நம்மளுடைய பூலோகம். அவன் இந்த ரசோகுணத்துல இருக்கும், கண்டிப்பாக பூலோகத்துல பிறக்கிறான். ஆனால் இதுல இதுல ஒரு புள்ளி வச்சுட்டாங்க. என்ன புள்ளி வச்சுட்டாங்கன்னா, இந்த லோகம் தான் பிறக்க போறான், ஆனா உயர்லோகம் போக முடியாது அவனால. 6 லோகம் போக மாட்டான். ஆனா சத்துவத்துல இருக்கிறவன் 6 லோகத்துக்கு போவான். அப்ப இந்த லோகத்துல பிறக்கிறவன் பாவகாரியங்கள் பண்ணியிருக்கிறான். நல்லா புரிஞ்சுங்க, இந்த லோகத்துல பிறக்கிறவன் எல்லாருமே பாவகாரியம் தான் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாம் பாவம் பண்ணிக்கிறாங்களா? இல்ல, நம்மளை வழி நடத்துக்காக வர்றாங்க அவங்க எல்லாம். ஆனா இந்த குணத்துல இருக்கிறவன் கண்டிப்பா திரும்ப இங்கதான் வரான். ஏன் வரான்? உயர்லோகம் போக முடியாது, திருப்பி இங்க வரான். காரணம் அவனுடைய பண ஆசை, பொருள் ஆசை. ஆசைனால இங்க பிறக்கிறான். என்ன பண்றான்? என்ன அவன் பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கானோ, அவன் என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கானோ அதுக்கேத்த உடல் தான் அவனுக்கு கிடைக்கும். அதுக்கேத்த உடல் தான் அவனுக்கு கிடைக்கும். சில நிறைய பாவம் பண்ணியிருப்பான், கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருப்பான். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? ஒரு 10% புண்ணியம் பிறப்பான், 90% பாவம் பண்ணியிருக்கானா திரும்ப இங்கதான் பிறப்பான். ஒரு மரமாகவோ ஒரு அனிமலாகவோ அந்த மாதிரி தான் பிறப்பான்.
அதே 50% பாவம் பண்ணிக்கிறான், 50% புண்ணியம் பண்ணிக்கிறான்னா சொர்க்கம் போக முடியாது, உயர்லோகம் போக முடியாது, திரும்ப இங்கதான் வருவான். அப்போ ஒரு உடல் கிடைக்கும், ஏதாவது ஒரு குறைபாடு உள்ள உடலா கிடைக்கும். அது அவன் செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி. இது நான் சொல்லலைங்க, இதெல்லாம் கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ருக்குவேதத்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்க. இதெல்லாம் படிக்கணும், வேதங்களை படிக்கப்போ நம்ம உணர்வோம், அப்ப நம்ம செயல்பாடு மாற்றம் ஏற்படும். சரி, இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருகணத்தில் பிறவெடுக்கிறான். அவன் கண்டிப்பா மிருகமனின் தான். எது தமோ குணத்துல பைத்தியக்காரத்தனமாக மந்தப்பட்ட வாழ்க்கையினால மத்தவங்களை பத்தி கவலைப்படாம தான் மட்டும் சுகமா இருக்கணும், நம்ம பண வசதி இருக்கு, நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனத்திலேயே பைத்தியக்காரத்தனமா செயல்படுறவன் கண்டிப்பாக அடுத்த பிறவி அனிமல் கிங்டம் தான், அனிமலா தான் பிறப்பான், ஏதோ ஒரு மிருகமா பிறப்பாங்க. ஆனா ரசோகுணத்துல இருக்கு அனிமல் கிடையாது, அவர் செஞ்ச பாவம் புண்ணி தகுந்த மாதிரி உடல் கிடைக்கும், ஆனா இந்த பூலோகத்தான் பிறப்பார். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூலோகம் தான் பிறப்பார், ஆனா அனிமல் கிங்டம். யாரு? தமோ குணத்துல உள்ளது. இது பகவான் ரொம்ப அழகா இதுல விளக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா? 16வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. कर्मणः सुकृदासस्यायुः सात्विकं निर्मलं बलं रजस्तु बलं दुःखमज्ञानं तमसा बलं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புண்ணிய செயல்களின் விளைவுகளை தூய்மையானவை, புண்ணிய செயல்களால் விளைவுகள் தூய்மையானவை. அவ புண்ணிய செயல்கள் என்னது? எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும், எல்லாருக்கும் பிரசாதம் செஞ்சு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை கோவில இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரி தெய்வீகமான குணங்கள் இதெல்லாம் அது தூய்மையான குணம், அது சத்துவ குணம். ஆனா அதே ரசகுணத்துல பாருங்க, செயலால் பந்தப்பட்ட செயலால் துக்கத்தையும், துக்கம் கிடைக்கும் அவங்களுக்கு, ரொம்ப பிரச்சனை தான் வரும் பேராசை குணத்தினால. அதே தமோ குணத்தை செய்யப்படும் போல முட்டாள்தனமாக செயல்படுகிறது. இப்ப இந்த 3 படத்துல பாருங்களேன், 3 விதமான படம் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு படம் பாரு, ரொம்ப ஒரு கோவிலுக்கு போறது, ஒரு புண்ணிய காரியங்கள் பண்றது, புண்ணிய ஸ்தலத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயம் செயல்படுவாங்க. அது 2வது படம் பாருங்க, ஒரு கஜகஜன்னு இருக்கு பாருங்க, ஒரு ஸ்லம்ப் ஏரியா மாதிரி, ஒரு வீடுகள்லாம் ஒரு ஒழுக்கமே இல்லாம கச்சா முச்சான் இருக்காங்க. தப்பு இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம். சோ இந்த மாதிரி இருக்கிற போது பாத்தீங்கன்னா ரசோகுணம். ஆனா அதுக்குள்ள வாழறவன் எல்லாமே ரசோகுணம் கிடையாது, அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி தான். ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ஏணிப்பா அந்த படிக்கட்டி பாருங்க, எங்கேயோ செவுத்துல போய் 3ல போய் முட்டிருக்காங்க, எப்படி ஏற முடியும், எப்படி போக முடியும்? ஒரு வரைமுறை இல்லாம அந்த வீடை கட்டி அந்த ஸ்டெப் வச்சிருக்காங்க பாருங்க இல்லைங்களா? இதெல்லாம் தமோ குணம். சரி, இப்ப 17வது பதம் ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी. सत्वात् सत्वात्वात् समजायते, सॉरी, सत्वात्तं दासं जायते ज्ञानानां रजस लोभम एव च प्रमादं मोह तमसा भवतो अज्ञानम अवेच. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது. சத்துவகுணத்தில் இருக்கும்போது உண்மையான ஞானம் விருத்தியான பிராமண கோட்டை இருக்கனால அந்த ஞானம் விருத்தி. அப்போ அவன் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் பிரைட்னஸ் இருக்கும், ஒரு பிரகாசமா தான் இருப்பார். இந்த 3 படத்திலேயே பாருங்க, முதல்ல இருக்க ஒரு ஆரியப்பட்ட நடிச்ச நடிகர் பாருங்க, ரொம்ப பிரைட்டா இருக்காரு. அதே 2வது படத்துல பாருங்க, ரசோகுணம் பேராசை, அந்த ரிங்கை பிடிக்கணும் ஓடணும் சொல்லிட்டு அவன் முகம் எப்படி விகாரமா போகுது பாருங்க, எவ்வளவு இதா இருக்கு பாருங்க. ரசோகுணத்துல இருக்கும்போது என்ன பேராசை குணத்துல விருத்தி ஆகிறது. அதே தமோ குணத்துல இருக்க பாருங்க, அவர் பேச மாறிடுச்சு பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கு. அப்ப அது என்ன அர்த்தம்னா பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனமான செயல்பாடு, அதுல விருத்தி ஆயிடும். அந்த குணத்திலேயே இருந்தாருன்னா கண்டிப்பாக ரொம்ப மோசமா, அவரோட உடலை ஒழுங்கா பராமரிக்க மாட்டார், தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்கா பராமரிக்க மாட்டார், தன்னுடைய சமுதாயத்தை ஒழுங்கா பராமரிக்கிறார், அப்படியே பைத்தியகாரத்தமா அப்படியே சுத்தின்னு இருப்பார். 18வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण. ऊर्ध्वं गच्छन्ति तत्त्वा समर्थे दृष्टन्ति राजसः ऐकन्य गुणवृन्दी तस्तातो गच्छन्ति तामसः. हरे कृष्ण. மாதாஜி கிளாஸ்ல பாருங்க மாதாஜி, டைம் இல்ல. சத்துவ குணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்கள் மேல் நோக்கி செல்லுகின்றனர். ரசோகுணத்தில் இருப்பவர்கள் உலகில், அதாவது உலகத்தில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தனமான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்களை கீழ் நோக்கி செல்லுகின்றனர். இப்ப இந்த குணத்தோட செயல்பாடு பாருங்க, சத்துவ குணத்துல இருக்கவன் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகத்துக்கு தான் போறதுக்கு முயற்சி பண்றான். ஏன்னா அவனுடைய செயல்கள் பிராமண கோட்டில செய்யறதுனால அவன் எங்க போறான்? உயர்லோகத்து தான் போறான்.
அதே ரசகுணத்துல இருப்பவன் பாருங்க இந்த பூலோகத்தான் வாழலாம். இப்ப முன்னாடி படிச்சதுதான் பூலோகத்தான் வாழலாம். ஆனா அதே தமோ குணத்திலேயே செயல்படுறவன் கண்டிப்பாக நரகலோகம் போறான். ஏன்னா முதல்ல பூலோகம் தான் சொன்னீங்க, பூலோகத்துல மனித பிறவின்னு இது மிருக வாழ்க்கைன்னு சொன்னீங்க அப்படின்னு. ஏன்னா அவன் செயல்பாடு விருத்தி அடைய கண்டிப்பாக நரகலோகம் தான் போயிருப்பான். லோகத்துல வாழறது இதெல்லாம் குலோகுல என்ன சார்ட் இது. இதெல்லாம் நம்ம பின்னாடி படிப்போம். அதாவது லெவல் 2ல வாங்க, இது சனி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, அந்த கிளாஸ்ல இதை பத்தி படிப்போம். பாருங்களா, ஒரு சின்ன விளக்கம் மட்டும் பார்த்துடலாம். இப்போ நான் அந்த ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன். இதான் இந்த அண்டத்தை உருவாக்குறவர் யார் சொன்னோம்? காரண உதய சாய் விஷ்ணுவா இந்த அண்டத்தை உருவாக்குறார். இந்த அண்டத்துக்குள்ள யார் இருப்பா? இவர் தான் இருப்பார். அதாவது இவர் தான் காரண கடல்ல தனிமையில இது கார்போக உதய சாய் விஷ்ணு. இந்த அண்டத்தை படைக்கிறவரு காரண உதய சாய் விஷ்ணு. இவரு இந்த அண்டத்துக்குள்ள ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறவரு கார்போக உதய சாய் விஷ்ணு. இங்கதான் தாயார் இருப்பாங்க. இவரோட வயிற்றுல இருந்து பகவானுக்கு தொப்புள் கூட கிடையாது, தொப்புள் கொடி கிடையாது. நமக்கு தான் தொப்புள் கொடி இருக்கு. ஆனா அவர்தான் ஆதி அந்தம். அதனால அவர் வயிற்றுல இருந்து ஒரு கொடி போகுது பாருங்க, இந்த தாமரை கொடி. இது மேல தாமரை பூவோட இந்த தண்டு. இந்த தண்டுக்குள்ளதான் இந்த 14 லோகங்களும் இருக்கு. இந்த தண்டு எங்க போகுது? தாமரைப்பூ. தாமரைப்பூல பாத்தீங்கன்னா பிரம்மாவை படைக்கிறார் பகவான். இந்த 6 லோகம் மேல உள்ள 6 லோகமும் உயர் லோகம். இது பகவான் நம்மளுடைய லோகம், இது பூலோகம். இது கீழே தலாதல கீழே இருக்குது பாருங்க, இதெல்லாம் நரகலோகம். இது 7 லோகம் நரகலோகம். புரியுங்களா? ஓகே, இதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம் பின்னாடி. ஹரே கிருஷ்ணா. 19வது ஸ்லோகம் ஹரே கிருஷ்ணா. நாம்யம் குணேப்ய கர்தாரம் யதா தர்ஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களையும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை சொல்லிட்டாரு பாருங்க இந்த ஸ்லோகத்துல. எல்லா செயல்களுமே நம்ம செய்யற செயல் எல்லாமே இந்த இயற்கை தோணும்போது வேற யாருமே காரணம் கிடையாது, நாம காரணம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. இது எல்லாமே செயல்படுத்துறது யாருன்னா இவங்கதான் நம்மளை வழி நடத்துறாங்க. அதுக்கு காரணமும் நாம தான். அதுக்கு நாம காரணம் தான். எப்படி காரணம் இருக்குல்ல, ஒரு காரியத்தை செய்ய போறோம்னு நினைச்சீங்களேன், நம்ம என்ன இந்த காரியம் செய்யலாமா, அவனை தொல்லை கொடுக்கலாமா, இல்ல நம்ம நல்லபடியா படிக்கலாமா, இல்ல நம்ம சோம்பலா இருக்குது ஒரு சோம்பலா ஒரு ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு போனும்போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்க. இவங்க 3 பேரும் உள்ள வந்துருவாங்க. இந்த 3 துர்காதாயும் உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்துட்டு அவங்கதான் நம்ம வழி நடத்துவாங்க. இது காரணம் யாரு? நாம கிடையாது. அதான் சொல்றாரு, எல்லா செயலும் இயற்கை குணங்களை தவிர வேறு காரணம் கிடையாது, வேற கர்த்தா யாருமே இல்லை என்பதை பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா பகவானுக்கு இது காரணமே கிடையாது. எல்லாமே நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை ஏன் இப்படி படிச்ச, என்னை ஏன் இப்படி தொல்லை கொடுக்குற, என்னை ஏன் இப்படி செய்யறேன்னு. அவர் எதுவுமே செய்யவே இல்லை. நாம செய்யற செயல்னால்தான் இன்னைக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் புரிஞ்சுது. இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட என்பதை அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கை அடைகிறான். அப்ப இந்த 3 குணங்கள் தான் நம்மளை பந்தப்படுத்துது, நம்மளை செயல்படுத்துது அப்படின்னு நினைச்சவன் ஹரிபக்தியோட பகவான் நினைக்க ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், இந்த 3 குணங்கள் நம்மகிட்ட வர. இந்த மாதிரி திலகம் விட்டுருக்கணும், கண்டி மாலை போடணும், திகா விட்டுருக்கணும், அந்த பேச்சுகள், அந்த நடவடிக்கைகள் இதெல்லாம் மாறும்போது பாத்தீங்கன்னா இவன் நம்ம கிட்டே வரமாட்டா, ஓடிடுவா. கிட்டே வரமாட்டா, நம்ம பக்கத்துல வரமாட்டாங்க. இந்த குணம் வராது. அப்படி வருதுன்னா அவன் சரியான ஆள் கிடையாது, மித்தியாசாரம், அதாவது போலி மனிதன். அப்படி வருதுன்னா அது மாதிரி இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, அது மாதிரி இருக்கிறாங்க. அதெல்லாம் நாம தான் பார்த்து உஷாரா இருந்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் மாத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. குணானேதானதீத்யா திருண்டேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜாராது கைர்முக்தோ அமிர்தமஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர் பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். இந்த வாழ்நாளிலேயே இந்த உடலோட இருக்கும் போதே நம்ம அமிர்தத்தை சுவைக்க முடியும். எப்படி? இந்த குணங்கள் இல்லாம. இப்ப இந்த 3 மாதாஜி நம்மளை போய் கட்டி வைக்கிறாங்களா, இந்த 3 மாயா, துர்க்க மாயா கட்டி வைக்கிறாங்க இல்லையா, அதை நாம உடைக்கணும்னா, அந்த சங்கிலியை உடைச்சு வெளியே வரணும்னா நம்ம ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லி பகவானுக்கு தொண்டு செஞ்சோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்ம வேதம் படிக்கும் போது நல்ல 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 நற்கதி அடைவோம். நம்ம நற்கதி அடைவோம் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உடலை உடையவன் ஜட உடலோடும் தொடர்பு உடைய இந்த 3 குணங்களில் உயர்வு பெற முயலும் பொழுது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், துன்பங்கள் அவனுக்கு விடுதலை கிடைக்குது.
இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 21வது பதம். हरे कृष्णा। कैर्लिंग स्थिरिन् गुणानि दानादिदो भवति प्रभो किमाचारः कदं चैतां श्रीनो गुणानदिवर्तते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான். இப்ப பகவான் இவ்வளவு நேரம் பகவான் தான் நமக்கு நிறைய உபதேசம் கொடுத்தா. இப்பதான் அர்ஜுனன் கேட்கிறான். என்ன கேட்கிறான் பாருங்க. எம்பெருமானே, இந்த 3 குணங்கள் கடந்தவனை அறிவதற்கு அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்கள் வந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ரொம்ப அழகா பகவான் கேட்கிறான். இதெல்லாம் 2வது லெவல்ல வாங்க. ரொம்ப அற்புதமா படிக்கலாம். ரொம்ப அற்புதமா படிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்லோகத்துல பகவான் கொடுக்க போற விளக்கம் பாத்தீங்கன்னா அப்படி அற்புதமா இருக்கு. அவன் கேட்கிற கேள்வி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கான். இந்த 3 குணங்களை கடந்தவன் அறிவதற்கு அறிகுறிகள் யான 3 விதமான அறிகுறிகள் இருக்கு. அதுல இப்ப நம்ம ஆழ்நிலை அனுபவிக்க முடியாது. பத்தி முதல் நிலை சொல்றேன் பாருங்க, சும்மா சிம்பிளா சொல்றேன். பகவான் இந்த 3 நிலையிலிருந்து, இந்த 3 குணங்கள் இருந்து அப்பாற்பட்டு போறான் பாத்தீங்கன்னா, அந்த ஆத்மா எப்படி தன்மா இருப்பான்? ஆன்மீக ஞானம் விருத்தி அடையும். ஆன்மீக ஞானம் விருத்தி அடையும். இந்த பௌதிக ஞானம் குறைஞ்சிக்கிட்டே வரும். பௌதிக ஞானம் பந்தப்படுத்தும். பணம் சம்பாதிக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஏசு ரூம்ல படுக்கணும், நல்ல சுகமா வாழணும் அப்படின்னு நினைக்கும் இந்த பௌதிக ஞானம். ஆன்மீக ஞானம் அப்படி நினைக்காது. நம்ம மக்கள் பகவானுக்காக தொண்டு செய்ய வந்திருக்கோம், நம்ம பிள்ளைகளுக்காக தொண்டு செய்ய வந்திருக்கோம், மனைவிக்காக தொண்டு செய்ய வந்துக்கிறோம், சமுதாயத்துக்காக தொண்டு செய்ய வந்துக்கிறோம், அப்படிதான் நினைக்கும். அப்போ அந்த பௌதிக ஞானம் குறைஞ்சிக்கிட்டே வரும், ஆன்மீக ஞானம் விருத்தி அடைஞ்சிட்டே இருக்கும். இதுதான் முதல் நிலை பக்தி. இதுதான் பகவான் நம்முடைய பக்தியை ஏத்துக்கிட்டார்னு அர்த்தம். 2வது இந்த பக்தி தெரியுங்களா? பக்தியை பகவான் ஏத்துக்கிட்டாருன்னா நம்மள மாதிரி பக்தர்கள உறவாடுவாங்க. பக்தர்களை மேன்மைக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிப்பாங்க, பேசுவாங்க. பிரபுஜி என்ன பிரபுஜி இப்படி இருக்கீங்க, பிரபுஜி என்ன பிரபுஜி அப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்க பிரபு, எப்படி கிளாஸ் போகுது, எப்படி அது போகுது, எப்படி இது போகுது, இதை பத்தியே பகவானை பத்தியே பேசிட்டு இருப்பீங்க, உங்களுக்குள்ள உறவாடுவீங்க. இந்த ஸ்லோகத்துல பகவான் ஏன் இப்படி சொன்னாரு, இந்த ஸ்லோகத்துல ஏன் இப்படி போச்சு, இந்த வேதத்துல என்ன இப்படி நடந்தது, இதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. இது 2வது நிலை. பக்தியை பகவான் ஏத்துக்கிட்டார். ஏன்னா அந்த பேசுற வைக்க தன்மை யார் தெரியுமா? பகவான் தான் நம்மளை பேச வைக்கிறார். அப்ப அந்த இடத்துல பேச வைக்கும் போது பாத்தீங்கன்னா இதுதான் 2வது நிலை. இந்த ஞானத்தை கொடுக்கிறவர் யாரு? பகவான் தான். இந்த பக்தியில உள்ளவன் தான் அதை மாதிரி செய்ய முடியும். இது 2வது நிலை. 3வது நிலை தெரியுமா? உத்தம நிலை, அதி உத்தம நிலை. சாது சங்கத்தில் தொடர்பு இருப்பாங்க, ஆச்சாரிகிட்ட தொடர்பு இருப்பாங்க, ஆச்சாரிகிட்ட போய் டெய்லி போய் அவருடைய நலம் விசாரிப்பாங்க, அவரை பத்தி கேட்பாங்க, அவரை பத்தி என்ன விஷயங்கள் இருக்கு, என்ன பண்ணோம் பிரபு, என்ன செய்யலாம் பிரபு, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு சாது சங்கத்தில் தொடர்பு இருக்கும். அவர்கிட்ட சரணாகதி அடைவாங்க. இதுதான் உத்தம நிலை. இந்த 3 நிலையை தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த 3 நிலையை தெரிஞ்சவன், இதை தெரிஞ்சவன் கண்டிப்பாக இந்த குணங்களை தாண்டி இருப்பான். இந்த குணத்தை வரமாட்டான். அவனது நடத்தை யாவை, இயற்கை குணங்கள் இருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு அப்படின்ற. அப்போ நம்மளுடைய சரணாகதி எங்க இருக்கணும்? நம்மளுடைய ஆச்சாரியர்கள் இருக்கணும், நம்மளோட சீல பிரபுபாதா கிட்ட இருக்கணும், நம்ம ஜெயபத்ரக சாமி கிட்ட இருக்கணும், நம்ம என்என்டி பிரபு கிட்ட இருக்கணும். இந்த மாதிரி ஆச்சாரியங்கள்ட்ட தான் நம்ம சரணாகதி இருக்கணும். அப்ப அந்த சரணாகதி அடையும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும். அதுதான் அர்ஜுனன் ரொம்ப அழகா கேட்கறாங்க இல்லைங்களா? அதுதான் இந்த 22ல இருந்து 25 வரைக்கும் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப விரிவா படிக்க முடியாது, நம்ம சும்மா சாதாரணமா படிச்சுட்டு ஒரு சுத்தம் வைப்பா இல்ல, ஒரு லைட்டா விளக்கம் படிச்சுட்டு உள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. 22, 23, 24, 25. हरे कृष्ण। श्री भगवान उवाच प्रकाशं च प्रवृत्तिं समोहं एव च पाण्डव न द्वेष्टि संप्रवृत्तानि न वृत्तानि काङ्क्षति उदासीनवतसीनो गुणर्यो न विचाल्यते गुणा वर्तन्ते इत्येवं यो अवदिष्टनेनेङ्गते समदुःख सुख स्वस्थं समलोष्टाशुमकाञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरस् तुल्यनिन्दा निन्दातात्मसंस्तुति मान अपमानयोस्तुल्यं स्तुल्यो मित्रारारि पक्षयो सर्वारंभ परित्यागी गुणादीत च उच्यते। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க. இங்க நம்ம இந்த ஸ்லோகம் படிக்கிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம இருக்கிறோம். என்ன சொல்றாரு பாருங்க, பகவான் சொல்றார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம் சத்துவகுணம், பற்றுதல் ரசோகுணம், மயக்கம் தமோகுணம் ஆகியவை தோற்றுவிக்கும் போது, நல்லா புரிஞ்சுங்க, இந்த 3 குணங்களும் தோற்றுவிக்கும் போது அவற்றை வெறுக்கத்தக்கும். நம்ம வேதம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், இந்த குணம் நம்மளை பந்தப்படுத்துது, இது வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். கரெக்ட் தானே? வேதம் படிக்க ஆரம்பிச்சோம்.
அது நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அவை மறைந்திருக்கும் போது, இந்த 3 குணங்கள் இல்லாம பிரம்ம நிலை அடைய போறோம், சுத்த சத்துவத்துல செயல்படுறோம். அந்த குணத்துல இருக்கும் போதும் பாருங்க என்ன நடக்குது பாருங்க, நீங்களே பாருங்க. அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கம் அடைகிறான். எப்படி பார்த்தீங்களா? அப்போ இந்த மனிதன் உடல் கிடைச்சா கூட எப்பவுமே நாமும் ரொம்ப ரொம்ப உன்னிப்பா இருக்கணும். ஏன்னா இந்த கலிகாலம் அப்படி நம்மளை பந்தப்படுத்த செயல் எப்பவுமே நம்மளை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நாம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்களேன். என்ன சொல்றாரு பாருங்க. இந்த 3 குணங்கள் இல்லாம இருக்கும்போது நம்ம சுத்த சத்துவத்துல செயல்படுறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தா கூட இது நம்மளை பந்தப்படுத்துமா? அது மேல ஏக்கம் வருமா நமக்கு? என்ன ஏக்கம் பாருங்களேன். அவன் நல்லா வசதியா இருக்கானே, அந்த எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அப்போ அந்த சுத்த சத்துவத்துல இருந்து நம்ம விலக ஆரம்பிச்சிடும், திருப்பியும் அந்த பௌதிகத்துல வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. அதாவது பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகிய தோற்றுவிக்கும் போது அவை வெறுக்கதகமையும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றை ஏக்கமுடையதான் இயற்கை குணங்களின் விளைவுகளை மத்தியில் சமமாக சஞ்சலமின்றி நடுநிலை அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றனர். அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்ல நம்ம கண்டிப்பா பந்த போட்டுருவோம். உஷாரா இருக்கணும் இல்லைங்களா? என்பதை அறிபவனும் நான் தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும் மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும் பிரியமானவற்றையும் சமநிலை உடையவனும் திடமான புகழ்ச்சி, இகழ்ச்சி, மான, அவமானம் ஆகியவற்றை சமநிலையில் பெற்றவனும் நண்பனும் எதிரியும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனாக மனித இயற்கை குணங்களுக்கு கடந்தவனாக கூறப்படுகிறது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சத்துவ குணத்திலே சம குணத்திலே இல்லாம இருக்கும்போது, சுத்த சத்துவத்துல இருந்த போது சரி, சுத்த சத்துவம் என்ன பண்ணுதுங்களா? எதிரி இருக்காது அவனுக்கு. எதிரி இருந்தா கூட அவன் எதிரியா நினைக்க மாட்டான். அவன் இன்னொருத்த எதிரியா இவரை நினைப்பான். அப்ப அந்த மாதிரி எதிரி கூட கிட்ட வந்தாருன்னு வச்சுங்களேன், அவரை சரி பண்ணிடுவாரு. யாரு? சுத்த சத்துவத்துல வருவார். அவரை நண்பனாக்கிடுவார். அவர் நண்பனாக்கிடுவார். அப்படியே சரணாகதி அடைஞ்சிருவான் அந்த எதிரியானப்பட்டவன். ஆனா அவரு அது மாதிரி நினைக்கல, அவன் நினைச்சுட்டு இருக்கான் எதிர்த்த ஆப்போசிட் உள்ளவன். சோ அது மாதிரி சமமாக பார்ப்பார். அவர் இன்பம் துன்பத்தை கவலைப்பட மாட்டார், மான அவமானத்தை பத்தி கவலைப்படாரு. நீங்க என்ன கலங்கப்படுத்தினாலும் கோபமே பட மாட்டார். இது என்னுடைய கர்மா அப்படின்னு. இது பகவானுக்கு நான் ஆஃபர் பண்ணிடுறேன்ட்டு போயிட்டே இருப்பாரு அவர் சுத்தத்துல இருக்கு. அப்ப அவரை பத்தி கவலைப்படவே மாட்டார். அதுதான் சொல்றாரு, இந்த முக்குணங்கள் இருக்கும்போது நீங்க அந்த குணத்துல பௌதிகத்துல இருக்கும்போது உங்களை யாராவது திட்டினா என்ன பண்ணுவீங்க? உடனே கோபப்படுவீங்க இல்லையா? அதே சுத்தத்துல கோபப்பட மாட்டான். அங்கிருந்து விலகதான் பார்ப்பான். சரி நடந்து போச்சு, இனி அவன் குணத்துக்கு நம்ம போக கூடாது. அவன் ஆல்ரெடி குணத்துக்கு போயிட்டான், சண்டால குணத்துக்கு போயிட்டான். அப்போ அந்த குணத்துக்கு நாம ஏன் போகணும்? நம்மள ஏன் தூண்டுறாங்க, நமக்கு அந்த இருக்கக்கூடாது, அங்க ஓடிடுவான். அப்ப என்ன பண்ணுவான்? அந்த மான அவமானத்தை பத்தி கவலைப்பட மாட்டான், இன்பம் துன்பத்தை படம் பண்ண மாட்டான். இதை பத்தி கவலைப்படாம அங்கிருந்து ஸ்லிப்பாக தான் பார்ப்பான். இதான் பகவான் ரொம்ப அழகா இந்த பாடத்துல கொடுக்குறாரு. 22, 23, 24, 25 பதம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 26. ஹரே கிருஷ்ணா. மாம் ச யோ அவ்யபிசாரணி பக்தி யோகேன சேவதே சகுணான் மதித்யாய்தான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடவன் ஜட இயற்கை குணங்களுக்கு உடனடியாக கடந்து பிரம்ம நிலை வந்து அடைகிறான்றது. இந்த விஞ்ஞானத்தை, இந்த ஞானத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவன் செயல்பாட ஆரம்பிச்ச போது பாத்தீங்கன்னா இந்த குணங்கள் இல்லாம செயல்படுறான் பாருங்க, அவன் பிரம்ம நிலை அடைகிறான். பிரம்ம நிலை அடைஞ்சா மாத்திரம் பத்தாது, பகவான் லோகத்துக்கு போற வரைக்குமே, இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே, இந்த ஆத்மா இருக்கிற வரைக்குமே பிரம்ம நிலையில நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம ஒரு வாட்டி பிரம்ம நிலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு யாருமே பிரம்ம நிலை அடைய முடியாது. இந்த ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சாதான் பிரம்ம நிலை அடைய முடியும். இந்த ஆத்மா உடலோட இருக்கிற வரைக்கும் பிரம்ம நிலை அடையவே முடியாது. ஆனா முயற்சி தான் பண்ணிக்கிட்டே இருக்கும். பிரம்ம நிலை சொல்றது இந்த ஆத்மா உடலை விட்டு போகும்போதுதான் பிரம்ம நிலை. அப்ப அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். கடைசி காலகட்டத்துல உயிர் விடும் போது இது வரைக்கும் நான் உத்தம நிலை நான் செஞ்சேன், நான் அப்படிலாம் பகவானுக்கு பாராயணம் பண்ணேன், நான் பிராமண கோலத்தோட வசந்த கோலத்துல இருந்தேன் நானு, அப்படி இருந்துட்டு கடைசியில இறக்கும் தருவாயில பகவானை நினைக்காம தன்னுடைய மனைவியோ கணவனையோ குடும்பத்தையோ நினைச்சேன்னா பகவான்கிட்ட போகவே முடியாது. திரும்பவும் நாம பித்ருலோகம் தான் போக முடியும், பகவான்கிட்ட போக முடியாது. அப்ப பகவான்கிட்ட போனோம்னா நீ பிரம்ம நிலை அடையணும்னா ஹரிபக்தியோட இறக்கும் தருவாயோட பகவான் நினைச்சாதான் அவர் லோகத்துக்கு போக முடியும்.
இது கடினமான செயல் கிடையாது. ஆனா பேசுறது கேட்கறது கடினமா தெரியும். ஆனா நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா சாத்தியப்படும். கடைசி ஸ்லோகம் இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ब्रह्मणे हि प्रदिष्टाहममृतास्य याव्यम्यस्यः शाश्वतस्य च धर्मस्य शुकस्याकान्तिकस्य च। हरे कृष्ण। மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இரு இன்பத்தை தரும் தர்மமான அருவ பிரம்மை ஆதாரம் நான் என்றார். மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானது இரு இன்பத்தை தருவது அருவ பிரம்மை நான் என்றார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பகவான் தான் கடைசியில் நம்ம என்ன இந்த ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தோம்னா கடைசியில் எங்க போய் சேருவோம்? பகவானுடைய வைகுந்தம் தான் போய் சேருவோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எதை பத்தி கவலைப்படாம ஹரிபக்தியோடு நம்ம செயல்படும் போது நாமும் முத்திக்கான காரியத்தை நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? சரி, நம்ம என்னென்ன படிச்சோன்னு ஒரு விளக்கம் பார்ப்போமா? படிச்சுட்டு முடிச்சுருவோம் இதை. அதாவது முக்குணங்கள் வகை, அதாவது 4 விதமா நம்ம படிச்சோம். வரையுறு வகைகள், நான் எங்கே இருக்கிறேன் அந்த ஸ்தானத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சரிங்களா? அதாவது 1ல இருந்து 9வது வரைக்கும், 10ல இருந்து 13ல வந்துங்கன்னா தத்துவ குணம், ரசவ குணம், தமோ குணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தத்துவ குணம் என்னது? தெளிவு, பதட்டம். ரசவ குணம் அதாவது மந்தப்படுத்துறது, மாயத்தால மந்தப்படுத்துறது, தமோ குணம் படித்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா குணங்களுக்குள்ளேயே செயல்படுதல் மடிதல். தத்துவ குணத்துல இருந்து பிறக்கிறவன் சொர்க்கலோகம் போறான், ரசவ குணத்துல இருக்கிறவன் இந்த பூலோக கிரகங்கள் அடைகிறான், தமோ குணத்துல இருக்க நரகலோகத்துக்கு போறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? குணங்களையும் தாண்டி செல்லுதல், அதாவது குணங்கள்ல எப்படி மாற்றம் ஏற்படுகிறது அதை பத்தி படிச்சோம். அதாவது எப்படி தாண்டுவது, அவர் நடத்தி என்ன, தாண்டுகின்ற அறிகுறிகள் என்ன அப்படின்னு அந்த 3 ஸ்தானத்திலையும் ரொம்ப அழகா படிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவ சபனானாம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.